प्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरद्वेष नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाससात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतार भक्ताख्यं नमामि भक्तशक्तियं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण சரி இன்னொரு மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இங்க அத்தியாயம் 15 நம்ம 9வது பாதம் வந்து பார்க்கணும் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தரமான யோகத்தை பார்க்கிறோம். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படும் அனைவரும் சார்பும் சின்ன பிரார்த்தனை. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद विजय हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. நம்ம வந்து பாத்தீங்கன்னா 20 பதம், இதுல நம்ம 8 பதம் பார்த்துட்டோம். இப்போ 9வது பதம் நம்ம பார்க்கணும். இப்ப எந்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகம், அதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆன்மீக உலகம், பௌதிக உலகம், அதை பத்தி நம்ம தெளிவா படிச்சுட்டு இருக்கோம். வீடா விடுதியா 1ல இருந்து 5வது பதம் வரைக்கும் படிச்சோம் இல்லைங்களா? இப்ப 6ல இருந்து பாத்தீங்கன்னா 11வது பதம் வரைக்கும் நம்ம வந்து ஆன்மீக உலகத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பராமரிப்பாளர் 12ல இருந்து 15 சாரம், கீதையோட சாரமா நாம இன்னைக்கு 16ல இருந்து 20 வரைக்கும் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த 8வது பாதத்துல இதோட கண்டினியூட்டி தான் அது. நம்ம இதுல நிறுத்திட்டோம் இல்லைங்களா? இதை படிச்சுட்டு அப்படியே அந்த ஸ்லோகத்துக்கு உள்ள போயிடலாம். இது ஸ்லோகம் படிக்க வேண்டாம், நான் இதை மட்டும் படிச்சு பொருளுரை மட்டும் படிச்சிடறேன். இதுல வந்து என்ன சொல்ல போகுதுன்னா, காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உயிரிலிருந்து மற்றொரு உயிருக்கு உடலின் வாழ்வில் பல்வேறு உணவுகளை சுமந்து செல்கிறது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்கு இதனை கைவிடுகிறது இல்லைங்களா? இப்ப அதை பத்தி நம்ம நேற்று ரொம்ப தெளிவா படிச்சோம். இதனால நம்ம கிளாஸ் முடிகிற டைம்ல கொஞ்சம் இது பண்ணி படிச்சோம் இல்லைங்களா? சோ இதோட கண்டினியூட்டி பாருங்க. இந்த ஸ்லோகத்துல இவ்வாறு வேறொரு சூதல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், மூக்கு, நாக்கு, தொடு புலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் இன்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது இந்த பதம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த போன 8வது பதத்துக்கும் இந்த பதத்துக்குள்ள வித்தியாசம் பாருங்க. வித்தியாசம் இல்லை, அதோட கண்டினியூட்டி தான் அப்படியே. அது இப்ப நம்ம வேற ஒரு உடல்ல வந்து நம்ம இந்த உடல்ல நம்ம செய்யற பாவம் புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி அடுத்த உடல் நம்ம கிடைக்குதுன்றத நம்ம தெரிஞ்சிட்டோம் இல்லைங்களா? என்ன மாதிரி நமக்கு வந்து அந்த உடல் கிடைக்கும் அப்படின்றத இதுல சொல்லல. இதுல நம்ம இந்த வேதங்கள்ல இந்த இடத்துல நம்ம சொல்லப்படல. இதுதான் பகவான் என்ன பண்ண கருட புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார். கருட புராணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பூச்சை நம்ம இந்த வாழ்நாள்ல ஒரு சித்திரவதை பண்ணா கூட சரி, அதுக்கேத்த பலன் நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கேத்த பலன், அது பாவ பலன். அது அந்த பாவ பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு டாகை வந்து கல் எடுத்து அடிச்சு ஏதோ ஒரு கொன்னுட்டோம், இல்ல அந்த ஏதோ ஒரு கால் முறிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு,
அப்படின்னா கூட அதுக்கு என்ன பரிகாரம்னு அது பரிகாரம் இல்லை, அதோட பலன் என்னன்னு இப்ப நமக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, அதே ஆத்மாவால இந்த வாழ்நாளே நமக்கு அனுபவிப்போம். அந்த டாகு இறந்த பிறகு அந்த ஆத்மா மனித உடலுக்கு கிடைக்கும் சான்சஸ் இருக்கு. அதே ஆத்மா ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நமக்கு தொல்லை கொடுக்கும். இந்த வாழ்நாளே கிடைக்கும் நமக்கு அது. இது கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? அதாவது இவ்வாறு வேறொரு சூதல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான அப்படின்னு. அப்போ போன பிறவில நம்ம என்னெல்லாம் நாம அகங்காரம் இருந்தது, பொய் அகங்காரம், மனம், புத்தி இருந்ததோ அதே உடல் தான் நமக்கு இப்ப கிடைக்கும். அதுக்கு ஏத்த உடல் கண்டிப்பா கிடைக்கும். அப்போ இந்த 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 சூத்திரம் நம்ம தெரிஞ்சிட்டோம் இல்லைங்களா? போன பிறவில நம்ம பகவத்கீதை படிச்சோமா, வேதம் படிச்சோமா தெரியாது. இந்த பிறவில நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் பாருங்க, என்ன மாதிரி செயல் பண்ணணும்னு பாத்துக்கோங்க. இப்ப அடுத்த உடலை நாம கட்டமைக்கிறோம். வீடு கட்டுற மாதிரி, புது வீடு கட்டி குடி போற மாதிரி நம்ம அடுத்த ஜென்மத்துக்குள்ள வீடை வந்து இந்த வாழ்நாள்லயே நாம வந்து குடி போகிறதுக்கு இப்ப நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப என்ன மாதிரி நாம இது வரைக்கும் பண்ணதை விட்டுருங்க, இறந்த காலத்தை விட்டுருங்க, நிகழ்காலத்திலேயே நாம அதை புடிச்சுக்கிட்டு நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? இதுதான் நம்ம இந்த இந்த ஸ்லோகத்தோட தாற்பயமே நம்ம அதான் புரிய வைக்கிறது. ரொம்ப அழகா தெளிவா நம்ம பகவான் கொடுக்குறார். அப்போ உடல் மாற்றம் வந்து செயல்முறை நம்முடைய செயல்ல தான் இருக்கு, செயல்முறையில தான் இருக்கு. அந்த செயல்முறைக்கு மூல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மனது, புத்தி. உடல் அப்புறமா தான். உடல் வந்து சம்பந்தம் கிடையாது, உடலுக்குள்ள இருக்கு, அது அவ்வளவுதான். உடலுக்குள்ள மனமும் புத்தியும் தான் இருக்கு. அப்போ செயல்முறையால தான் உண்மையிலே சொல்ல போனா செயல்முறை அந்த உடலை நம்ம இது பண்றோம். அந்த செயல்முறைக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய புத்தி கரெக்டா இருக்கும். புத்தி கரெக்டா இருந்தா மனம் கரெக்ட் ஆயிடும் இல்லைங்களா? அப்போ நம்மளோட செயல் வந்து கரெக்ட் ஆயிடும். அப்போ இந்த மூணுமே ஒண்ணு போல இருக்கணும். அப்போ மனமும், புத்தியும், அகங்காரம் இது மூணுமே ஒண்ணா இருந்தாதான், கரெக்டா இருந்தாதான் நம்ம செயல்முறை கரெக்டா பண்ண முடியும் இல்லைங்களா? அப்போ சூட்சம உடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூட்சம உடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது இல்லைங்களா? அப்போ உடல் மாற்றம் வந்து செயல்முறையில் தான் இருக்கு. உணர்வுன்ற போது பாத்தீங்கன்னா நீரை போன்று. அது வந்து பாத்தீங்கன்னா தூய்மையானதுன்னு சொல்லப்படுது. உணர்வு வந்து எப்பவுமே தூய்மையானது. நம்ம இந்த பௌதீக உடல்ல சம்பந்தப்பட்டிருக்கும் போது உணர்வால நாம நிறைய இடத்துல வந்து குணங்களால பாதிக்கப்படுறோம். உணர்வால நம்ம போன 14 அத்தியாயத்துல நம்ம இதை பத்தி படிச்சோம். 13லயும் படிச்சோம், 14லயும் படிச்சோம். 13ல கொஞ்சம் தான் படிச்சோம், 14 தான் முழுக்க முழுக்க படிச்சோம். அப்போ அந்த உணர்வால நாம வந்து பாதிக்கப்படுறோம் இல்லைங்களா? அந்த உணர்வு வந்து நீர் போன்றதுதான். அவர் சீக்கிரமா நம்மள வந்து அதை வந்து கேட்ச் பண்ணும், நம்மள குடுத்து இது பண்ண பார்க்கும். அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அப்ப பௌதிக குணங்களின் தொடர்புக்கு ஏற்ப மாற்றம் அடைகிறது. அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நீர் வந்து தெளிஞ்ச நீர், அது சுத்தமான நீர் அது. ஆனா அந்த நீரை வந்து எது கலங்கப்படுத்துறதுன்னு பாத்தீங்கன்னா குணம் தான், இந்த பௌதிக குணங்கள் தான். அப்ப நீரை ஒரு குறிப்பிட்ட நிறத்துடன் கலப்பதால் நீரில் நிதம், அதாவது மாற்றம் அடைவது போல, நீரின் அதாவது நிதம் மாற்றம் அடைவது போல. அப்ப நம்ம எப்படிப்பட்ட நம்ம செயல்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நீர் போலதான் அந்த கலர். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நீல கலர் சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரசோ குணம் பச்சை, தமோ குணத்தோட ரெட்டு. ஸோ இது ஒரு கலர் வந்து நம்ம கீதையில ரொம்ப அழகா சொல்லி நம்ம போன அத்தியாயத்துல தெளிவா படிச்சோம். ஸோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி அந்த நீர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாற்றம் ஏற்படுது இல்லைங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ரெயின்போ கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த ரெயின்போ கலர்ல வந்து இந்த 3 கலருமே இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. அது வந்து இப்போ வேணாம், நீங்க தேர்ட் லெவல்ல வரும்போது அதை பத்தி படிக்கலாம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. அந்த ரெயின்போ கலர், இந்த 7 வர்ணங்கள் 7 கலர் சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த 7 கலர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. அதில் படிப்போம். இப்போ அது வந்து உபநேஷம் மூலியமா படிக்கணும் அது. ஓகே சரி. உடல் மாற்றம் செயல்முறை. இப்ப உடல் மாற்றம் என்பது பாத்தீங்கன்னா செயல்முறைகள், நம்முடைய என்ன செய்கிறோமோ அந்த செயலுக்கு ஏத்த மாதிரி நமக்கு வந்து கிடைக்குது. அப்போ மனதால் சுமந்து செல்லப்பட்ட புலனின்ப விஷயங்களை அனுபவிப்பதற்காக புலன்களை கூடிய உடலை அடைகிறான். ஆனா கண்டிப்பா வந்து நமக்கு ஏதோ ஒரு உடல் கிடைக்க போகுது. மனித உடலா, மிருக உடலா நமக்கு கிடைக்க போகுது. ஏதோ ஒரு உடல் கிடைக்க போகுது. அப்ப அந்த மனதால அந்த சுமந்து போகுது நம்ம செய்யற புலனின்ப விஷயங்களை அனுபவிப்பதற்காக இல்லைங்களா? நாயா வருதோ, பூனையா வருதோ, மனுஷனா வரானோ, எப்படி வரானோ, ஏதோ ஒரு உடல் நமக்கு கண்டிப்பா கிடைக்க போது உடல் மாற்றம் செயல்முறையால.
அப்போ நாம எப்படி செயல்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்ம ரூபத்துல தான் நம்ம செயல்படணும். சிம்பிளா சொல்ல போனா நம்ம மனிதரை பாக்குறதே கிடையாது. மனிதரா பார்த்தோம்னா எல்லா மனுஷரும் ஒண்ணு போல பார்ப்போம். எல்லா மனுஷரையும் நம்ம ஒண்ணு போல பார்ப்போம். அதுதான் வந்து இயல்பு. நம்மளுடைய இயல்பே அதான். ஆனா நம்ம என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா, அவனோட குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியா இருக்கான். இல்ல ஒரு நல்ல ஒரு ஆபீஸ்ல ஒரு பெரிய ரேங்க்ல இருக்காரு. ஒரு ஒரு பெரிய ஒரு இதுல இருக்காரு. அந்த மாரி ஆளுங்கள்லாம் பார்த்து நம்ம சீக்கிரமா போய் அவன்கிட்ட போய் இது பண்ணிடுவோம். ஏன்னா அவன் குணத்துக்கு தகுந்த மாரி அவன் இருக்கிறான். உடலால பார்க்கறது கிடையாது நாம. குணத்தால தான் நம்ம பார்க்கிறோம். இது ரொம்ப எல்லாருமே அப்படித்தான் நடந்துக்கிறாங்க. இவன் நல்லா படிக்கிறானா, அவன்கிட்ட பேசுவாங்க. நல்லா வசதியா இருக்கானா, அவன்கிட்ட பேசுவாங்க. ஸோ அந்த மாரி ஆயிட்டாங்க. அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மாக்கு அடுத்ததா உடலா பாருன்றார். மனிதரா பாருன்றார். அப்போ நான் மனிதருடன் சங்கம் வைத்துக் கொள்வதே இல்லை. இம்பார்ட்டன்ட் அதான். மனசுகிட்ட நம்ம சங்கம் வச்சுக்கூடாது. அவருடைய குணத்துக்கு தகுந்த மாரி தான் நம்ம இது வச்சுக்கிறோம் நம்ம. அவன் என்ன குணம் இருக்கான், அவன் எப்படி இருக்கான், அதுக்கேத்த மாரி தான் நம்ம வந்து பந்தம் வச்சுக்கிறோம். இல்லைங்களா? அந்த குணம் வந்து பார்த்தீங்கன்னா, சுத்த சத்துவமா இருந்ததுன்னா, அது குணமே கிடையாது. அது குணம் இல்லாம அது தெய்வீகமானது. அது வந்து ஆத்ம ரூபத்துல வர செயல் தான் வந்து சுத்த சத்துவத்துல வர செயல் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அது குணம் சம்பந்தமே படாது. குணம்ன்றது இந்த சத்துவகுணம், ரசகுணம், தமோகுணம். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ எந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த பூரண உண்மை நாமும் உணர்ந்து கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்மை வைக்கும். இந்த சூஸ்திரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைங்களா? நம்ம வந்து நெறைய பேர் என்ன பண்றாங்க, உடலால பார்ப்பாங்க, குணத்தால பார்ப்பாங்க. அதாவது செயலால பார்க்கறாங்க. நம்ம வந்து ஆத்ம ரூபத்துல நம்ம சிம்பிளா சொல்லப்போனா ஆத்ம ரூபத்துல நம்ம பார்க்கணும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ள பகவான் இருக்கார். அப்ப எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல பார்க்கணும். மனிதர்னா மனிதரா பார்க்கணும். மிருகங்கள்னா மிருகங்களா பார்க்கணும். அந்த மாரி எல்லாமே வந்து பகவானுடைய அம்சம் அப்படின்னு அந்த நிலைமையில பார்க்க ஆரம்பிச்சோம்னா, அப்ப நம்ம இங்க வந்து ஏற்றத்தாழ்வும் இருக்காது. இது மிருகம் தானே நம்ம நினைக்க மாட்டோம். ஏன்னா அதுக்குள்ளயும் இருக்கு. அதுவும் வாழறதுக்கு சம உரிமை இருக்கு இந்த லோகத்துல. அத கொல்றதுக்கோ, அத சித்திரவதை பண்றதுக்கோ நமக்கு அருகதே கிடையாது. அருகதே கிடையாது. ஒரு நாய் நம்மள வந்து கடிக்க வருது. ஒரு மாடு வந்து நம்மள முட்ட வருது. ஒரு பாம்பு நம்மள தீண்ட வருதுன்னா, அதெல்லாம் கர்மா. அதெல்லாம் கர்மா. நம்ம அந்த நாய கொல்றோம். இல்லன்னா அந்த பாம்ப கொல்றோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னும் எக்ஸ்ட்ரா பாவத்த சேர்த்துக்கிட்டே போவோம் நம்ம அது. இல்லைங்களா? சரி. எந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த பூரண உண்மையை நாமும் உணர்ந்து கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு நன்மை பயக்கும். ஒருவரின் உண்மையான உணர்வு பகவான் கிருஷ்ணர் உணர்வு தான். பகவானுடைய உணர்வு தான். அவர் ஹரிபக்தியோட அவர சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தத்துல நம்ம கலந்துக்கணும். வாரத்துல ஒரு நாளாவது நாம சங்கீர்த்தனல கலந்துங்க. நாம சங்கீர்த்தனல கலந்து நடனம் ஆடுங்க. கோவில்ல போனீங்கன்னா போதும். நீங்க அந்த பஜனை அவங்க பஜனை குடுக்கும்போதே நீங்க எல்லாம் ஆட ஆரம்பிச்சுருவீங்க. ஆட்டோமேட்டிக் கால் போகும். அப்படி இப்படி கால் போகும். ஸோ அந்த மாரி அந்த நாம சங்கீர்த்தனம் அதுல போய் நீங்க கலந்துக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பா. எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 10லேருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா, இனி பார்க்க போறது ஆத்மாவுடைய உடல் மாற்றம் பார்க்க போறோம். இப்ப இந்த உடலால நம்ம என்ன மாற்றம் ஏற்படுது? இத பத்தி நான் பார்த்தோம். பௌதிக தன்மையில் எப்படி வருதுன்னு. இப்ப யாரால் தெளிவாக காண முடியும்? யாரால் காண முடியாது? அப்படின்றத இந்த 11லேருந்து 12 10லேருந்து 11 வரைக்கும் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 10வது பதம் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. படிங்க, ஹரே படிங்க. கிருஷ்ணா. படிங்க, படிங்க. நான் உத்கிராமந்தம் வாசிக்கிறேம்மா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபுஜி நான் வாசிக்கிறேனே. வாசிங்க வாசிங்க வாசிங்க, மாதாஜி வாசிங்க. வாசிங்க. உத்கிராம ஹரே கிருஷ்ணா. உத்கிராமந்தம் ஸ்திதிதம் வாபி புஜ்ஞானம் வா குணான்விதம் விமூடானானு பஷ்யந்தி ஞான சற்றுஷு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையும், இயற்கை குணங்களுக்கு மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையுமே காண முடியும். இப்ப முட்டாள் உயிர்வாளி என்ன பாத்தீங்கன்னா யார சொல்ல முடியும்? நாமோ தமசை தான் சொல்ல முடியும். சொல்ல போனா இந்த 3 குணத்தையும் சொல்லலாம். ஆனா சீக்கிரமா புரிஞ்சுக்க போற யாருன்னா சத்துவ குணத்துல இருக்க புரிஞ்சுப்பாரு. ஆனா இந்த 2 குணத்துல உள்ளவங்க சீக்கிரமா அவளுக்கு புரியாது. அவங்களதான் முட்டாள்னு சொல்ல முடியும்.
இல்லைங்களா? அப்ப உயிர்வாழி எவ்வாறு தன் உடலை கைவிடுகிறான் அந்த ஞானம் இருக்காது. ஏன்னா பகவானுடைய அந்த சொல் காதிலே கேட்க மாட்டாங்க. 2 பேருக்குமே அது அடைச்சி கிடக்கும். 3 பேருக்குமே அடைக்கும். ஆனா ஒரு ஒரு நேரத்துல அது காது கொடுத்து கேட்கிற நிலைமைக்கு வருவாரு சத்துவ குணம். ஆனா ரசோ குணம், தமோ குணம் அந்த எண்ணமே வராது இல்லைங்களா? அது முட்டாள்தனமா தான் செயல்பட்டு இருப்பாங்க அவங்க. சோ அது கைவிடுகிறான் என்பது இயற்கை குணங்களின் மயக்கத்துக்கு இத்தகைய உடல் அனுபவித்துக் கொண்டு உள்ளான் இல்லைங்களா என்பதை புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையுமே காண முடிகின்றது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. இதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் மாற்றம் யார் பார்க்க முடியும், யாரால் பார்க்க முடியாது. இந்த 3 சாராம்சம் பாருங்க. யாரால் பார்க்க முடியாதுன்னு பாத்தீங்கன்னா முட்டாள்கள் தான். அப்ப அந்த குணம் என்னன்னா ரசோ குணம், தமோ குணம். அப்ப எவ்வாறு உயிர்வாழி தனது தற்போதைய உடலை கைவிடுகிறான் என்பதை விட அது பார்க்க முடியாது. எந்த டைம்ல நாம கைவிட போறோம் அப்படின்னு. இப்ப நாம இதே பகவத்கீதையில பகவான் சொல்லிக்கிறார். உடலை விடும் பொழுது நம்ம எந்த மாதிரி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும் அப்படின்றத எந்த அத்தியாயத்துல நம்ம படிச்சோம் ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. எந்த அத்தியாயத்துல நம்ம விரிவா படிச்சோம் அத? உடலை விடும் பொழுது எந்த நிலைமையில நம்ம இருக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா. என்ன மறந்துட்டீங்களா? 2ஆம் அத்தியாயம் பிரபு. என்ன மாதாஜி? சாப்டர் 2 பிரபு. புரியல. என்ன சொல்ல வரீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உடலை விடும்போது என்ன நினைக்கிறோமோ அதான் நினைக்குது. உடலை விடும்போது எதை நினைக்கிறோமோ அதுபடிதான் மறுபடியும் பரவி. ஹரே கிருஷ்ணா. அது ஓகே. அது ஓகே. அது எந்த அத்தியாயத்துல சொல்லி இருக்காருன்னு கேக்குறேன். நம்ம பகவத்கீதையில முக்கியமான அந்த அத்தியாயம் ஃபுல்லா அதான் சொல்லி இருக்கிறார். 2 பிரபு. என்ன மாதாஜி? 2 சாப்டர் 2 பிரபு. சாப்டர் 2 கிடையாது. அது 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் சொன்னார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி 14வது அத்தியாயத்துல மரணம் அடையும் இல்ல 14 கிடையாது. 14வது அத்தியாயத்தை பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணத்தை பத்தி தான் சொன்னாரு. உடலை கைவிடுறவன், அதாவது எந்தெந்த குணத்துல கைவிடுறான்றத நாம அதை படிச்சோம். எந்த லோகத்துக்கு போறான்றதை கைப்பிடிச்சோம். ஆனா பகவான் இறக்கும் தருவாயில அவன் என்ன மாதிரி இருக்கணும்ன்றத ரொம்ப அழகா சொல்ல. இதான் இந்த இடத்துல கேட்க யாரால் பார்க்க முடியாதுன்னு சொல்லப்போது முட்டாள்கள் எவ்வாறு உயிர்வாழித்தன தற்ப உடலை கைவிடுகிறான் என்பதையே அறிய முடியாது. அது முடியும்ன்றத ஒரு அத்தியாயத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். ஃபுல்லா கம்ப்ளீட்டா சொல்லியிருக்கிறார். இயற்கை குணங்களை மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டு உள்ளான் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. யாரால? இந்த முட்டாள்களால. இந்த ரசோகுணம் தமோ குணத்தினால. இது போன அத்தியாயத்துல படிச்சோம். ஆனா ஒரு அத்தியாயத்துல அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார் பகவான். 8வது அத்தியாயம். 8வது அத்தியாயத்துல 8 விதமான கேள்வி கேட்கிறான் அர்ஜுனன். அந்த 8 விதமான கேள்விக்கு 7 விதமான கேள்விக்கு விடை கொடுக்கிறார். 7 விதமான கேள்விக்கு. உடல்னா என்ன? உள்ள அதிபதி யார்? புருஷனா யார்? இயற்கை அதனா என்ன? இதெல்லாம் பத்தி சேத்திரம்னா என்ன? சேத்திரஞ்சுன்னா என்னன்னு கேட்கிறான். நேயம்னா என்ன? இந்த ஞானத்தை பத்தி ஞான சுகினா என்ன? இதெல்லாம் 7 விதமான கேள்வி கேட்கிறான். 8 கேள்வி கேட்டான். 7 கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார். 8வது கேள்வி என்ன? இந்த உடலை விடும் பொழுது எங்கனம் அறிவது அப்படின்னு கேட்கிறான். அதுதான் பகவான் அந்த அத்தியாயம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா விளக்கம் கொடுத்தார். இறக்கும் தருவாயிலே நாம என்ன நிலைமையில இருப்போம் அப்படின்றது 8வது அத்தியாயம் மறக்காதீங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் அத்தியாயம். இந்த கடைசி கேள்விக்கு அந்த அந்த அத்தியாயம் ஃபுல்லா விளக்கம் கொடுக்கிறார் பகவான். அதுக்கப்புறமா ராஜ வித்யா ராஜ குவியோகத்துல 9வது அத்தியாயத்துல
இன்னும் சிறப்பா கொடுக்குறாரு அதுல. ஏன்னா அவன் கேட்டது உடல் சார்ந்த செயல் கேட்டான். 7வது அத்தியாயத்திலும் கேட்டான் கேள்வி. 6 விதமான கேள்வி கேட்டான் 7வது அத்தியாயத்துல. அதுக்கும் பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தாரு. நிறைய கேள்வி கேட்பான். 6, 7, 8, 9. 9ல ராஜவித்யா ராஜ குவியோகத்துல பகவானே சொல்லுவார். அதுதான் 10வதுல என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ரொம்ப அழகா விபூதி யோகத்துல ரொம்ப அழகா கொடுக்குறாரு. எல்லாமே நான் தாண்டா அப்படின்றாரு. அதெல்லாம் பக்தியில ஞான யோகத்தை கொடுக்குறாரு பகவான். இந்த நிலைமை எப்படி வரும் அப்படின்றத பாத்தீங்கன்னா, யாரால பார்க்க முடியாதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரஜோகுணம் தமோ குணத்தினால உணர முடியாது. எவ்வாறு இந்த உடலை விடணும், விடும்போது நம்ம என்ன நிலைமையில இருக்கணும், அடுத்த உடலை நம்ம கட்டமைக்கிறதுக்கு நாம இப்ப இருக்க தயார்படுத்தணும், இதெல்லாம் அறிய மாட்டாங்க. யாரு பார்க்கவே முடியாது. யாரும் அவங்க ரஜோகுணம் தமோ குணம். குறிப்பா சத்துவகுணம் உண்டு, சத்துவகுணம் உண்டு. முக்குணங்களால உணர முடியாது. இருந்தாலும் அந்த குறைஞ்சபட்ச சத்துவகுணத்துல இருந்து அந்த தெளிவு இருக்கும் அவங்களுக்கு. ஆனா மறைக்கும், அந்த இன்பம் மறைக்கும், அதே மாதிரி அந்த ஈகோ மறைக்கும். ஞானத்தால பந்தப்பட்டு போயிருக்காங்க இல்லைங்களா? அப்ப இயற்கை குணங்கள் மயக்கத்தில் கீழ் இயற்கை குணங்கள் சொன்னாவே அந்த 3 குணம் தான். ஆனா பிரதானமா சொல்றது எதுன்னா ரஜோகுணம் தமோ குணம். அப்ப நம்ம அந்த குணத்துக்குள்ள நம்ம இருக்கவே கூடாது. சில பேர் ஹாஸ்பிட்டல்ல உடம்பு சரியில்லாம படுத்துன்னு இருப்பாங்க, உயிருக்கு போராடினே இருப்பாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, என் பையன் என்னை பார்க்கவே வரலையே, என் மகளை பார்க்க வரலையே, என் பேரை நான் பார்க்கலையே, பேத்தியே பார்க்கலையே அப்படின்னு இருப்பாங்க. பகவானா பார்க்கலையேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இறக்கும் தருவாயில கூட அந்த நினைப்பு இருக்கும் அவங்களுக்கு. இதுதான் உடல் சார்ந்து நம்ம செயல்பட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா, நம்ம அதுதான் நம்ம பந்தப்பட்டிருக்கோம், நல்லா பந்தப்பட்டு இருக்கும். அதுதான் இப்ப 50 வயசுக்கு அப்புறமா நாம என்ன வாழ்க்கை வாழணும், வனப்பிரஸ்த வாழ்க்கை வாழணும். வீட்டை விட்டு வெளியே வந்து காட்டுல வாழற நினைவுல வரணும். அப்பதான் பகவானை உணர முடியும். 8வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் சொல்றார், நான் பேரப்புள்ளைய பார்க்கணுமே, பேத்தியை பார்க்கணுமே, அண்ணனை பார்க்கணுமே, தம்பியை பார்க்கணுமே, உறவினரை பார்க்கணுமே அப்படின்வாங்க. நீங்க இந்த உடலை விட்டு போயிடுச்சுன்னு ஆத்மா யாரையுமே பார்க்க முடியாது, மறந்துடுவீங்க. அதுதான் இது சொல்லுது. கருட புராணமே அதான் சொல்லுது. அப்பா அம்மா அண்ணன் தம்பி உறவே கிடையாது, எல்லாமே மறந்துடும், எல்லாமே அந்த போயிடும், டைரக்ட் பகவான்கிட்ட போயிடும் அந்த ஆத்மா. நம்ம என்ன புண்ணியம் பண்றோம், என்ன பாவம் பண்றோம், அதுக்கேற்ற நம்ம உடல் சார்ந்து நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம். இதுவே கருட புராணத்தை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? அதுதான் நம்ம கீதையை உள்வாங்கிக்கிட்டு நாம செயல்படணும். இறக்கும் தருவாயிலே ஹரிநாமத்தை சொல்லணும். அப்பதான் நம்ம யாராவது உடம்பு சரியில்லாம சுகம் இல்லாம உயிருக்கு போராடினா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஹரிநாமத்தை சொல்லணும். பந்தத்தை மறைக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், அவங்கள பக்தியை ஊட்டணும். அப்பதான் அடுத்த நமக்கு நம்ம அது வந்து சில பேர் சொல்லுவாங்க, சுயநலமா சொல்லுவாங்க, என்னங்க நீங்க அடுத்த பிறவிக்கு போறதுக்காக நீங்க இப்பவே இந்த மாதிரி எல்லாம் சொந்த பந்தெல்லாம் மறந்துடுவீங்களா, மறக்க கூடாது இல்லையா அப்படின்னு நம்ம இப்ப நல்ல உடலா இருக்கும்போது நம்ம சொல்றோம் இல்ல, அது அந்த மாதிரி நினைக்கிறோம். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா, நீங்க முத்தி அடைஞ்சீங்கன்னா, பகவான்கிட்ட போனீங்கன்னா, உங்க ஆத்மா மட்டும் தூய்மை அடையல, உங்களுக்கு உங்க வயிற்றுல பிறந்த பிள்ளைகளுக்கும் அது வயிற்றுல பிறந்த பிள்ளைகளுக்கும் மோட்சம் கிட்டும். அதை புரிஞ்சுக்கணும். நாமும் பகவான் கிட்ட போயிட்டோம்னா கண்டிப்பா நம்ம புண்ணியவான்கள். அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு அந்த புண்ணியம் சேரும். எப்படி சேரும்னு பாத்தீங்கன்னா, 7 தலைமுறை, அதே கருட புராணத்துல பகவானே சொல்றார். கருட பகவானே ரொம்ப அழகா சொல்றார், 7 தலைமுறை வரைக்கும் முத்தி கிடைக்கும். முத்திக்கான அந்த ஞானம் கொடுப்பார் பகவான். அதனால இறக்கும் தருவாயிலேயே யாரை பத்தி நினைக்காதீங்க. உடல் சுகம் இல்லையா, வயசாயிச்சா, உடல் சுகம் இல்லைன்னா கண்டிப்பா படுக்குதான் செய்வோம். யாரை பத்தி நினைக்காதீங்க, ஹரிபக்தியோட பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கான். அப்ப நினைக்க தன்னோட பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகளும் ஆம்பளை பிள்ளைகளும் யாரா இருந்தாலுமே சரி, அவங்களுக்கும் அந்த பலன் கிட்டும். அதனால தயவு செய்து அதை பாருங்க. அதனால ரசோ குணத்துல போகாதீங்க, தமோ குணத்துல போகாதீங்க. உடல் சுகமா இருக்கும்போது ஐயோ என்னால பகவானை பார்க்க முடியலையே, பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியலையே, கவலையப்படாதீங்க. படுத்துக்கிட்டே நோய்வாய்ப்பட்டு இருக்கும் போதே ஹரிபக்தி தான், ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல முடியலையா நினைங்க, நினைச்சாவே போதும் இல்லைங்களா? அதே இன்னும் பாருங்க, யாரால் பார்க்க முடியும் அந்த ஞானத்தை, ஞான சுகி. அது என்ன சொல்ல வர்றாரு பாருங்க, யாரு அவர்கள், யாருக்கு ஞான கண்கள் உள்ளதோ அவர்களுக்கு. ஞான கண்கள் சொல்லும் போது என்ன மாதிரி வரும், பார்க்கிற பார்வை. யாராவது நம்மளை பார்க்க வராங்களா, பார்த்தா கிருஷ்ணர் வராரு.
ராதை வராங்க. எல்லாரையும் பகவானுடைய உணர்வோட பார்க்கணும். இந்த ஞானத்தை எவ்வாறு அடைந்தார்கள் அப்படி பாத்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் கேட்டு சாஸ்திரங்கள் மூலமாக ஒரு வாட்டி நம்மளுடைய ஆச்சாரிகள் நம்ம கொடுத்துட்ட ஞானம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஞானத்தை பகிர்ந்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணணும். சாஸ்திர சம்பிரதாயம் கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்மளுடைய கடமை. அதுதான் நித்திய சேவகன் என்ற பட்டம் நம்ம கொடுத்துருக்கு, பகவத் பக்தர் இல்லைங்களா. அவர்கள் எதை பார்க்கிறார்கள்னா ஆத்மா உடலிருந்து வேறுபட்டவன். அதாவது ஆத்மான்றது உடலிருந்து வேறுபட்டவன். உடலை மாற்றி பல வழிகளை அனுபவிக்கிறான். உடலை மாற்றி பல வகையில் பல வழிகளை அனுபவிக்கிறான். ஏன்? அந்த உடலும் ஆத்மாவும் ஒண்ணு தனித்தனி நினைப்பாங்க. நினைக்கிறது கரெக்ட் தான். ஆத்மாவும் சம்பந்தம் இல்லை, உடலுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி கடலும் மேகமும் ஒன்னா இல்லையோ, ஆனா பாக்குற பார்வை ரெண்டா ஒன்னா இருக்க மாதிரி கடற்கரையில இருந்து பாத்தீங்கன்னா. ஆனா பீச்சில் பாருங்க, மேகமும் சரி கடலும் ஒன்னா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா ரெண்டுமே கிடையாது, தனித்தனியா இருக்கு. அது மாதிரி உடலுக்குள்ள ஆத்மா இருந்தாலும் அது வேற இது வேற இல்லைங்களா. அந்த வேறுபாட்டை உணர்ந்தவன் கண்டிப்பா வேற உடல் அவன் தேட மாட்டான் இல்லைங்களா. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த ஞானத்தின் பொதுமக்களுக்கு வழங்க தங்களால் இயன்றவரை முயற்சி செய்கிறார்கள். கீதையை உபதேசம் பண்ணணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கீதையை உபதேசம் பண்ணணும். யாரெல்லாம் ஒரு புக்கு யாருக்காவது நீங்க தானம் கொடுத்து பாருங்களேன். யாருக்காவது ஒரு புக்கு தானம் கொடுத்தாவே போதும், 1000 புண்ணியம் நமக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, புக்கு கொடுங்க, முடிஞ்ச வரைக்கும் தானம் கொடுங்க. தானத்தோட சிறந்த தானம் வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஒரு மாதாஜி போன் பண்ணி நம்ம மாசத்துக்கு ஏதாவது கோவில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த மாதாஜி ஞாபகம் இல்லை. நம்ம நிறைய பேர் பேசுறதுனால நம்ம டீம் இந்த குரூப்ல இருந்து நினைக்கிறேன் சொன்னாங்க. அப்புறமா நான் எப்பவுமே அதுல கலந்துக்க மாட்டேன். நீங்க மணிமேகலை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க, அவங்க மூலமா நான் ரெடி பண்ணிட்டு பே பண்ணிட்டேன். வந்து எவ்ரி மந்த் சம்பளம் வந்தோடனே நான் எப்போதுமே கடவுளுக்குன்னு ஒரு தொகை வைப்பேன் பிரபுஜி. அது ஒரு 40 இயர்ஸ் பழக்கம். சோ இப்ப நான் சேர்த்து பெருமாள் திருப்பதி கொடுத்தேன். அப்புறமா இப்பதான் இந்த ஒரு ஐடியா கிடைச்சது எனக்கு. சோ நான் இப்ப அவங்க வந்து ஒரு நம்பர் கொடுத்திருக்காங்க, ஒரு குரூப் கொடுத்திருக்காங்க, அதுல நான் சேர்ந்தேன். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா, தேங்க்ஸ் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா அதுல நான் கலந்துக்க மாட்டேன் அந்த விஷயத்துல. அதான் வந்து அட்மின்ல சொல்லிடுவேன். அன்னைக்கு பபிதா மாதாஜி போன் போட்டேன், அன்னைக்கு அவங்க பிக்கப் பண்ணல. அதுக்கப்புறமா டக்குன்னு மணிமேகலை அடிச்சோன்னா அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி மாதாஜி வந்தாங்க, உடனே அடுத்த செகண்ட் வந்தாங்க பபிதா மாதா. அதுக்குள்ள நான் மணிமேகலை மாதாஜி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ அவங்க கோயில்ல டைரக்டா அவங்க இது பண்றாங்க, பபிதா மாதாஜி டைரக்டா பண்ணிடுவாங்க. இது வந்தாலும் நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஓகே, நன்றி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. லிங்க் போட்டிருக்காங்க பிரபு. ஓகே ஓகே மா. இது சொல்ல வரேன்னா நம்மளால முடிஞ்சது இல்லைங்களா. ஏன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா கூட நம்ம எவ்வளவு விஷயங்கள் மாற்றம் வர வைக்கணும். இப்ப நான் கூட நிறைய வாட்டி சொல்லுவேன், நம்ம பகவானுடைய பக்தர்கள், அதாவது இது முன்னாடி கிளாஸ்ல எல்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சொல்லுவோம், அடிக்கடிக்கு என்ன சொல்லுவேன்னா, இந்த மடம் சார்ந்த செயல், இந்த மடம் சார்ந்த செயல், ஆன்மீகத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, கோவில் கட்டணும், இந்த மாதிரி புக்குங்களை பிரச்சாரம் கொடுக்கணும், கீதைய வேதத்தை பிரச்சாரம் பண்ணணும், அதை பண்ண மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ஸ்கூல் கட்டி, கான்வென்ட் கட்டி அதுல லாபம் பார்க்கறது. ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய நம்மளுடைய ஆன்மீகவாதிகள் பண்றாங்க. அது வந்து எனக்கு தப்பா தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூல்ல என்னை கூப்பிட்டுருக்கும் போது சென்னையில தான், அந்த ஸ்கூல்ல போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது. ஆனா அவங்க வந்து அதுல வர காசை வச்சு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ட்ரஸ்ட்டுகள் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க, இத மாதிரி எல்லாம் பண்றாங்க. அந்த காசை வந்து அதை வச்சு அவங்க இதாக்கணும்னு நினைக்கல, அதை வச்சு ஏதோ ஆன்மீக சம்பந்தப்பட்டதுல அவங்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆன்மீக சம்பந்தமா நாம ஏதாவது ஒண்ணு கீதையை உபதேசம் பண்றது, கீதை வந்து யாரெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்களோ அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. பணம் அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க அந்த செல்வங்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கொடுத்தது இல்லைங்களா, நம்மளுக்கு கிடையாது, அது பகவான் கொடுத்தது. அது பகவான்கிட்டே போட்டோம். அந்த எண்ணத்துல நீங்க என்ன பண்ணுங்க, மத்தவங்களுக்கு தானம் கொடுங்க. இதை விட பெரிய புண்ணியம் வேற எதுவுமே கிடையாது. இதை விட பெரிய புண்ணியம் கிடையாது. சேர்த்து வைக்கிறதோ பின்னாடி பிற்காலத்துல உபயோகப்படுறதோ அது மாதிரி நினைக்காதுங்க. இருக்கிறத நம்ம இருக்க வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பையன் கூட பாத்தீங்கன்னா கூட நிறைய பேருக்கு தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு சின்ன பையன், அவனை பேர் சொல்ல விரும்பல,
ஒரு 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 இதா இருக்கிறான். அது ஒரு அம்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கான். சின்ன ஒரு நான் ஒரு குறிப்பிட்ட வயசுல இருந்து அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் நானு. அவனை பார்க்கும்போது. நிறைய அவனுடைய ஏழ்மையில பார்க்காம டீ வித்துன்னு இருக்கான். மதுரையில டீ வித்துன்னு இருக்காரு. டீனா டீ கேனை போட்டு ரோடா போய் டீ வித்துன்னு இருக்காரு. அப்போ சென்னையில வந்து ஒரு ஆளுக்கு உடல் சுகம் இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு அம்மாவும் ஒரு பிள்ளைய தான் இருக்கிறாங்க, பொம்பளை பிள்ளை தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது வந்து அந்த பெண்ணு படிக்க வைக்கிறதுக்கும் காசு இல்லை, கையில இல்லை. அந்த அம்மா வந்து ஒரு தையல் மிஷின் இருந்தா கூட போதும், நான் ஏதாவது ஒண்ணு நான் மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு அங்க உள்ள ஒரு அதாவது அந்த உதவி பண்ற ஆள் என்ன பண்ணிருக்காரு, ஒரு சோசியல் மீடியால போட்டிருக்காரு. அத ஒரு ஆள் என்ன பண்ண, மதுரையில இருந்து ஒரு பையன் என்ன பண்ணிருக்காரு, சின்ன வயசு தான், சின்ன வயசுன்னா ரொம்ப சின்ன வயசு, 19 வயசு 20 வயசுக்குள்ளதான் இருக்கு அவருக்கு. அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் யாருன்னே தெரியல இவங்களுக்கும், அந்த சோசியல் பண்றவருக்கு யாரும் தெரியல. இது மாதிரி சொன்னோன்னா அவர் உடனே என்ன பண்ணாரு, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி உடனே இவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த சோசியல் சர்வீஸ் பண்றவரு, ஐயா நீங்க வந்து பணமா கொடுக்க வேண்டாம், அந்த அம்மாவுக்கு தையல் மிஷின் வாங்குறது 18,000 ரூபாய் ஆகுது, அந்த கடையோட QR கோட் நம்பர் தரேன், அந்த கடைக்கு நேரம் நீங்க சென்ட் பண்ணிடுங்க, அவங்க மிஷின் கொடுத்துருவாங்க அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவரும் அந்த தம்பி என்ன பண்ணிட்டாரு, டைரக்டா வந்து அந்த QR கோடு மூலியமா 18,500 ரூபாய் பணத்தை சென்ட் பண்ணிட்டார். தையல் மிஷினும் போயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த குடிசை வீட்டுல வச்சுட்டு அங்க இருந்து வீடியோ கால் போட்டு அவரு கொடுக்குறாங்க. வீடியோ கால் போட்டுட்டு அந்த பையனுக்கு காட்டுறாங்க. அப்ப அந்த பையன் பாக்குறாரு, இந்த சோசியல் சர்வீஸ் பண்றவரே என்ன சொல்றாரு, தம்பி தள்ளுங்கப்பா, ஓனரை காட்டுப்பா அப்படின்றாப்புல. இல்லைங்க நான் தாங்க அது காசு கொடுத்தேன் அப்படின்றாரு. அவர் அப்படியே ஆச்சரியம் ஆயிட்டார். ஒரு டீ விற்கிற பையன், அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளமே 500-600 தான் கிடைக்கும். அவரு இது இல்லாம வந்து அங்க தெருவுல போறவங்க வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காசு கொடுக்க மாட்டாராம். எல்லாருக்குமே வந்து அன்னதானம் தான். வேணுமா ஹோட்டல் வாசம் வாங்கி தரேன், சாப்பிடு, வயிறார சாப்பிட்டு போயிட்டு நான் பில் பண்றேன். அதுல ஒரு குறிக்கோள் வச்சுக்கிறார், நான்வெஜ் கொடுக்க மாட்டேன், நான்வெஜ் வாங்கி தர மாட்டேன், வெஜிடேரியன் ஹோட்டல் தான் வாங்கி கொடுப்பேன், வந்து சாப்பிட்டு போ அப்படின்னு. இது மாதிரி ஆத்மாக்களும் இருக்கதான் செய்யறாங்க. சரிங்களா? அதை பார்த்துட்டு அந்த அந்த உதவி பண்றவரு இங்க இருக்கிற சென்னையில இருந்து பாக்குறவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஒரு சின்ன வயசுல இந்த மாதிரி இருக்கீங்களா, பெரிய விஷயம் இது. அது இல்லாம அவரும் அங்க நிறைய பேருக்கு அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு சில ஆளுங்க ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு ஆளுக்கு எஜுகேஷன் செலவு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும், ஆனா பார்த்து கொடுங்க. அதனால வந்து பாவத்தை சேர்த்து கூடாது, அதுவும் ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் அடுத்த அத்தியாயம் படிக்க போறோம், 16, 17 அதான் படிக்க போறோம். தானம் கொடுக்கணும், ஆனா பார்த்து கொடுக்கணும். இல்லைங்களா? சரி, அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த ஞானத்தினை பொதுமக்களுக்கு வழங்க தங்களால் இயன்றவரை முயற்சி செய்யும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த கீதைன்ற ஞானத்தை நம்ம யாருக்காவது போதிக்கணும். போதிக்க முடியல, நமக்கு கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் ஒரு புக்கையாவது வாங்கி 2 புக்கு 3 புக்கு வாங்கி கொடுங்க. கொடுக்கும் போது இந்த புக்கோட விஷயத்தை சொல்லி கொடுங்க. ஏன்னா நீங்க 2ஆவது லெவல்ல வந்து இருக்கிறீங்க, நீங்க 3ஆவது லெவல் போகும்போது நல்ல ஒரு மெச்சூரிட்டியா போவீங்க. போகும்போது இந்த அத்தியாயத்துல பகவான் இதை சொல்லியிருக்கிறார், 18 அத்தியாயம் கொடுத்திருக்கிறார், இந்த இடத்துல இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. முட்டாள்கள் இவற்றை பற்றி சிந்தித்து கூட பார்க்க கூட முடியாது. ஏனென்றால் அவர்கள் அனுபவிற்கான நிறைவடையாத பேராசை உடல்களாக உள்ளனர். அந்த பௌதிகவாதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தன்மைதான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆசைகள் நிறைய இருக்கும். வீடு கட்டணும், பெருசா நாம இருக்கணும், நல்ல வசதியா இருக்கணும், 7 தலைமுறை சொத்து சேர்க்கணும், அந்த இதுலயே போயிட்டு இருப்பாங்க. அதை சித்திக்கூட நேரம் இருக்காது அவங்களுக்கு. நம்ம அதை பத்தி கவலைப்பட வேணாம், நம்ம அந்த நிலைமையில போக மாட்டோம். பக்தர்கள் இல்லையா, நம்ம எல்லாம் பகவானுடைய பக்தர்கள். அப்போ குரு பரம்பரை மூலமாக ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு ஞான வாழுங்கள். அதாவது உங்கள் வாழ்வை பக்குவமாக்கி கொள்ளுங்கள். குறைஞ்சபட்சம் இந்த கிளாஸ்ல வரவங்க, இப்ப நான் சனிக்கிழமைனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கலந்துக்க மாட்டேன்றீங்க. பக்தி விஷா கிளாஸ்ல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் சொல்றது அது. ஏன்னா நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க, இன்னும் நல்லா கொஞ்சம் சொல்லுங்க. பக்தி விஷா கிளாஸ்ல என் நேம் வெளியே எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் குரு பிரபுஜி. என் நேம் அதுல இல்ல. நான் இன்னைக்கு ஏதோ ஒண்ணு
போடலாம், எப்படி எப்படி மாதாஜி இருந்தா கிருஷ்ணா நாமம் சொல்லலாம் சொல்லி அதுல போடலாம்னு எடுத்தஞ்சு. அப்ப பார்த்தா ரவி சங்கரி நேம் இஸ் டெலிட்டட் பை சம் மாதாஜி. நான் நேம் சொல்லுங்க. மாதாஜி அது வந்து பழைய இதா இருக்கும் மாதாஜி. அப்ப நியூ இல்லவே இல்லையே ஜி அதுல. அதுல இருக்கு. நான் அனுப்புறேன், நான் உங்களுக்கு அனுப்புறேன். சரி, அதை அனுப்புங்க. அத நான் இப்பதான் இன்னைக்கு தான் பார்த்தேன் அத. ஓகே ஓகே ஓகே. அது ஆட் பண்ணிடுங்க மாதாஜி. இந்த பழசு இது மாலதி மாதாஜி ஆரம்பிச்சாங்கல்ல, அதை தான் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்ப அதுக்கு பிறகு பபிதா மாதாஜி போட்டிருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் அனுப்பி வைக்கிறேன். சரி சரி. ஓகே. அப்போ ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு, அதாவது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உபதேசம் பண்ண பார்க்கலாம். அதாவது அதான் 18 அத்தியாயத்துல பகவானே சொல்றார். 18ல வந்து 55 60க்கு மேல பண்ணினா ஃபுல்லா இதான் சொல்லுவார். 63ல ரொம்ப அழகா சொல்றாரு பகவான் அர்ஜுனன். சொன்ன பிறகு 64 65 66 67 இதெல்லாம் பாத்தீங்கன்னா பகவான் வந்து இந்த வேதத்தை யாரெல்லாம் உபதேசம் பண்றாங்களோ, யாரெல்லாம் இந்த கீதைக்கு, அதாவது கீதை பிரச்சாரம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ, இப்ப நாம எல்லாம் அட்மின்ல போயிடணும். அட்மின்ல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் சேவை, நம்மளால முடிஞ்சா பண்ணணும். நம்ம உட்காந்து கேட்கறதே புண்ணியம் தான். கேட்கறதே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அதே பக்தி தான். கேட்கறதே பக்தி தான். செய்ய முடியலனாலும் பரவாயில்ல. முடியுன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அட்மின் சேவை பண்ணுங்க, ஏதாவது கூட ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலந்துக்குங்க. கோவில் விஷயம்லாம் கலந்துக்குங்க. கோவில்ல வந்து நீங்க கோயிலெல்லாம் போன அவசியமே இல்லை. அங்க வரணும், பெங்களூர் போன அவசியம் இல்லை. பெங்களூர் கோவில்ல அந்த லிங்க்ல என்னென்ன ப்ரோக்ராம்லாம் வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் பாருங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம முக்கியமான இடத்துல வந்திருக்கிறோம். இப்ப வந்து சாரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பராமரி பத்தி பார்க்க போறோம். இதுல என்ன சொல்ற 12 13ல வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் நமது பராமரிப்பாளர், அதாவது பிரபஞ்ச அளவில் பத்தி நம்மளை பராமரிப்பாளர்கள். அதை பத்தி விரிவா நம்ம ஒரு 11 12 ஸ்லோகத்தில் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11 12 மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 11. யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த சேதஸ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு ஆள் அவங்க படிக்கிறாங்க மாதாஜி. ஒரு ஆள் நீங்க படிச்சீங்கன்னா அவங்க மத்தவங்க படிக்க வைங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டும். படிங்க. 11 வாசிச்சிட்டேன் பிரபுஜி. 11 படிச்சுட்டேன் பிரபுஜி. 11 படிச்சுட்டேன். சரி சரி. 12வது மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஓகே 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 பிரபு. பதம் 12. யதா நித்யகதம் தேஜோ ஜெகத் பாசயதே கிலம் யச்சந்திரமசி யச்சாக்னௌ தத்தேஜோ வித்தி மாமகம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 11ல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடிவர்கள் தன்னுணர்வு நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்குது என்பதை காண இயலாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பந்தப்பட்டு போயிருக்கிறாங்க, சரிங்களா? மாயத்தால கட்டுண்டோம். 14 அத்தியாயத்தை பார்த்தோம் இல்லையா? அதாவது சத்துவகுணத்துல ரசோகுணத்திலையும் தமோ குணத்துல உள்ளவங்க அந்த குணத்தால பாதிக்கப்படுறதுனால பகவான் சொல்றதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இன்பத்தாலையும் ஞானத்தாலையும் பந்தப்பட்டிருக்கார் சத்துவகுணம். ரசோகுணம் பாருங்க, பேராசைனால பந்தப்பட்டு போயிருக்கிறார். தமோ குணத்துல முட்டாள்தனத்தால அந்த பிரேமைனால அவர் என்ன பண்றார், பந்தப்பட்டு போயிருக்கார். அதனால பகவானுடைய அந்த மயக்கத்துல இருக்கனால பகவானுடைய சொல் கேட்காது. தன்னுணர்வு நிலை பெற்ற முயற்சி செய்யும், தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதி இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள் தன்னுணர்வு நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்குது என்பதை காண இயலாது. இப்ப சத்துவ குணத்துல பாத்தீங்கன்னா தன்னுணர்வு அணு பாதை தெரியும் அவங்களுக்கு. சத்துணர்வு அந்த தன்னுணர்வு பாதை போறதுக்கு சத்துவ குணத்துல இருக்கவங்க தெளிவா தெரியும். ஆனா அந்த குணத்துக்குள்ளே இருக்கனால அதுல இருந்து சீக்கிரமா மீண்டு வர முடியாம அந்த நிலைமையை அவங்களுக்கு கொண்டு போகும். அந்த குணமாயா ஜீவமாயா இதெல்லாம் அடுத்த லெவல் படிப்போம். லெவல் 3ல வரும்போது அந்த மாயா பத்தி படிக்கும்போது இன்னும் நம்ம நல்லா தெளிவா படிக்கலாம், புரியும். அதுல 11ல சொல்றாரு. 12ல பாருங்க, உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றன, மேலும் சந்திரனின் பிரகாசம் நெருப்பில் பிரகாசம் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. சூரியனும் சந்திரனும் பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம்
சூரியன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைப்போம். சில பேர் சந்திரனும் இம்பார்ட்டன்ட் தான். ஆனா அது ரொம்ப வெரி வெரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் சந்திரன் தான். ஏன்னா இனப்பெருக்கம் காலமே வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட அந்த இது இருந்தாதான், சந்திரனோட அம்சம் இருந்தாதான் நமக்கு வந்து இனப்பெருக்கம் பண்ற இதுவே நமக்கு கிடைக்கும்னுவாங்க. இது நம்ம எல்லா உயிர்வாழிகளுக்கும், மனிதருக்கு மாத்திரம் கிடையாது, எல்லா உயிர்வாழிகளுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சந்திரனோட பிரகாசம் இருக்கணும். அதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். இப்ப ஞான சுகி அதாவது பசிந்தி அப்படின்னு பண்ண பாத்தீங்கன்னா பயிற்சியின் மூலமாக தன்னுணர்வு வந்து ஆத்மாக்களையும் காண முடியும். அது தன்னுணர்வு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பயிற்சி எப்படி பண்ண முடியும்? ஆன்மீக தன்மையோடு இருக்கும்போது பகவான் அதாவது குருசீட பரம்பரை ஆச்சாரிகள் கொடுக்குற ஞானத்துல நம்ம அதுல அந்த செயல்பட அப்பதான் அந்த விஞ்ஞானம் புரியும். இப்ப நம்ம பகவத்கீதையை படிச்சா மட்டும் பத்தாது இல்லைங்களா? நம்ம செயல்பட ஆரம்பிக்கும் போதுதான் அந்த பக்குவம் நமக்கு வர ஆரம்பிக்கும். படிச்சுக்கிட்டே இருந்தா பக்குவம் வராது. செயல்முறையில வந்தாதான் நமக்கு அது பக்குவம் முடியும். அப்பதான் அந்த விஞ்ஞானம் புரியும் நமக்கு அது இல்லைங்களா? அப்ப அது பயிற்சி மூலமாக தான் தன்னோட அந்த ஆத்மாக்களை காண முடியும், இல்லைன்னா காண முடியாது. இப்ப பகவத்கீதை நான் படிச்சுட்டு இருக்கேன்பா அப்படின்னு சொன்னா அது வராது. செயல்முறையில வரணும். அப்பதான் நாம அது ஞானி ஆக முடியும், கர்ம யோகி ஆக முடியும் இல்லைங்களா? அப்போ கிருஷ்ணர் பராமரிக்கிறார், பகவான் கிருஷ்ணர் பராமரிக்கிறார். சூரியன் சந்திரன் மற்றும் நெருப்பு பிரகாசமும் கிருஷ்ணர் பகவானுடைய வருகிறது. இதை பத்தி இன்னும் விளக்கமா நம்ம அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். இருந்தாலும் சந்திரன் சூரியன் மற்றும் நெருப்பிலிருந்து உதவியின்றி யாருமே வாழ முடியாது. கிருஷ்ணர் அனைத்தையும் சாத்தியமாக்குறார். அவரே அவைகளின் பிரகாசம் அளிக்கிறார். இப்ப அடுத்த பதம் 13ல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனும் சூரியனை பத்தி ரொம்ப விரிவா நம்ம கொடுக்க போறார். இங்க கோடிட்டு காமிச்சிட்டார் இந்த ஸ்லோகம் மூலியமா, இந்த 2 ஸ்லோகம் மூலியமா. இப்ப இந்த 13ல என்ன சொல்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 13. காமாவிஷ்ய பூதானி தாரயாம்யஹமோஜசா உஷ்ணாமி சௌஷக்தி சர்வா லோமோ பூத்வா ரசாத்மக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இந்த இதுல நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகிறேன். எனது சக்தியால் அவை பாதி நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். எல்லா கிரகத்துக்குள்ளும் பகவான் இருக்கார் இல்லைங்களா? எல்லா கிரகத்துக்குள்ளயும் பகவான் இருக்கார். கார்போகதே சாய் விஷ்ணுவா இருந்து ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கிறார். அந்த அண்டத்துல இருந்து அந்த 14 லோகங்களையும் பகவான் பராமரிக்கிறார். கார்போகதே சாய் விஷ்ணுவா இருந்து பரமாத்மா ரூப்ல இருந்து எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளயும் உட்கார்ந்து இருக்கார் இல்லைங்களா? சோ அப்போ வந்து எல்லா கிரகத்துக்குள்ளயும் பகவான் இருக்கார். அப்போ நாம என்ன பண்றோம்? தேவர்கள் வழிபாடு பண்றோம். தேவர்கள் வழிபாடு சந்திர பகவான், சூரிய பகவான், செவ்வாய், வெள்ளி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு கிரகங்களும் நம்ம வழிபாடு பண்றோம். அதுக்கு அதிபதி யாரு? பகவான் தான் இல்லைங்களா? சரி, இப்ப பகவான் கிருஷ்ணர் பராமரிப்பாளர். அதாவது பூமி நிலவெளியில் பலப்படுத்தப்பட்ட தானியங்களாலும் காய்கறிகளாலும் தருகிறது. சந்திர ஒளியின் பிரகாசம் பகவான் கிருஷ்ணர்ந்தே வருகிறது அப்படின்றார். இந்த மகருந்த சேர்க்கை நடக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட அருள் இருந்தாதான் மகருந்த சேர்க்கை நடக்கும். இப்போ செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு ஒரு வண்டு போகுதுன்னா அதோட மகருந்த சேர்க்கை அதுல போய் கொண்டு போய் சேர்க்குது. சேர்த்த உடனே அதுக்கு அந்த பூல இருந்து காயாகணும்னா அந்த மகருந்த சேர்க்கை நடந்தாதான் முடியும் இல்லைங்களா? அது வந்து அந்த பருவம் எந்த பருவம்னு பாத்தீங்கன்னா சந்திரனோட பக்குவம் இருந்தாதான் அது பண்ண முடியும். அந்த வந்து காயாகிறது இல்லைங்களா? அந்த நிலை இல்லைன்னா கண்டிப்பா நம்ம அந்த பாத்தீங்கன்னா அது அந்த மாற்றம் இருக்காது. அப்போ சந்திரனும் முக்கியமா நமக்கு வந்து தேவை. சந்திர ஒளியின் பிரகாசம் பகவான் கிருஷ்ணன் தான் வருகிறது. அப்ப பகவான் கிருஷ்ணர் பராமரிக்கவில்லை என்றால் யாராலும் வாழ முடியாது. பரமபுருஷ பகவானை கிருஷ்ணரது கருணையாலே தாங்கள் வாழ்கிறோம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி உணர்ந்து வளர்ந்து கொள்ள வேண்டும். சாப்பிட்ற பொருள், நம்ம கொடுத்த உடல், நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பி உறவு, இது எல்லாமே யாரால கொடுக்கப்பட்டது? பகவானால கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? அதை நம்ம உணரணும். இப்ப உடலை பராமரிப்பவர் பகவான். அதாவது பாத்தீங்கன்னா உடம்பை நம்ம எல்லாம் நினைக்கிறோம் நாம தான் உடல், நமக்குள்ள இருக்க உறுப்பு எல்லாம் நமக்கு தான் அப்படின்னு நினைக்கிறோம். அது எல்லாமே இப்ப அக்னி பகவான் உள்ள இல்லைன்னா 14 படிச்சுங்க, ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல படிச்சோம். அக்னி பகவான் இல்லைன்னா ஜீர்ண சக்தியே ஆகாது. அக்னி பகவான் இல்லைன்னா கண்டிப்பா ஜீர்ண சக்தியே ஆகாது நமக்கு. சோ அப்ப அந்த அக்னி பகவானை நாம வழிபாடு பண்ணணும் இல்லைங்களா? இப்ப அதை பத்தி சொல்ல போறார். அக்னி பகவானை பத்தி அடுத்த ஸ்லோகத்துல சொல்ல போறார். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இயற்கை
இந்த இயற்கை பராமரிப்பும் பகவான் தான். இந்த இயற்கை எப்படி பராமரிக்கிறாரு பாருங்க. மழை பெய்யுது, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சு திருப்பி தண்ணி கடலுக்கு வருது, நதி மூலியமா கடலுக்கு வருது. அதே மாதிரி இப்போ இமயமலை இருக்கு, அதே மாதிரி குளிர்ச்சியான பகுதியில் அங்கேருந்து ஐஸ் எல்லாம் கரைஞ்சி அப்படியே திருப்பியும் நதி வழியா கங்கை, யமுனா அது மாதிரி வந்து கடலுக்கு வந்து திரும்பவும் என்ன பண்ணுது, கடல் தண்ணி வேப்பராகி மேகத்துக்கு போகுது, அது திருப்பி நம்ம மழையா வருது. ஏன்னா நம்ம கப்பல்ல வேலை பார்த்தனால அடிக்கடி சொல்லுவேன், இந்த இதை சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் தெரியாது, யானை குடிக்குதுன்னு சொல்லுவாங்க, யானை தண்ணி குடிக்குது, யானை தண்ணி குடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த கடற்கரை ஓரமா இருக்கவங்க மீனவர்கள்லாம் சொல்லுவாங்க. அதை நீங்க என்ன கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி ஏன்னா தண்ணி குடிக்குதுன்னு சொல்லுவாங்க அந்த மீன் பிடிக்கிறவங்க. சில பேர் வந்து ட்விஸ்டர்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து அமெரிக்காவெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்விஸ்டர் வரும். நம்ம சேனல் நம்ம இந்தியாவிலலாம் பார்க்கவே முடியாது. ட்விஸ்டர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்க? அதாவது ஒரு சுழல் காட்டுற மாதிரி அடிச்சுட்டு போவோம், தரன்னு போவோம். பார்த்துருக்கீங்களா? சின்னதா இருக்கும் நம்ம ஊர்ல எல்லாம். பார்த்துருக்கீங்களா? ரோட்ல சுத்திக்கிட்டே போகுமே, அதுதானே பிரபு? ஸோ அது வந்து நம்ம ஊர்ல எல்லாம் வந்து இது வெப்ப மண்டலம் இல்லையா? வெப்ப மண்டலத்துலலாம் அந்த மாதிரி வராது, காற்று வராது, அந்த மாதிரி ட்விஸ்டர் வராது. அது எதுக்கு சொல்ல வருதுன்னா, அந்த கிளைமேட் மாறும்போது தான் நமக்கு வந்து அந்த ட்விஸ்டர் வரும். அது நமக்கெல்லாம் நம்ம அகண்ட பாரத தேசத்துல வந்து வெப்ப மண்டலம்னால நம்ம கொஞ்சம் இது பண்ணுவோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர்ல வந்து 52 டிகிரி சென்டிகிரேட்ல நம்ம இருந்தா கூட நம்ம வந்து அந்த வெயில் தாங்குவோம். அப்போட பார்த்தா டீ குடிப்போம், காஃபி குடிப்போம், சுட குடிப்போம், சுட சாப்பாடு சாப்பிடுவோம். ஆனா அதே வந்து ஜாப்பனீஸும் சரி, சைனீஸும் சரி, அமெரிக்கன் சரி, பிரிட்டிஷ்காரங்களும் சரி, இவங்கெல்லாம் பாருங்களேன், 35-40 டெம்பரேச்சர் வந்தாவே அவங்களால ஊன்னுவாங்க, தாங்க முடியாது அவங்களால வெயில். நம்ம ஊர்ல வெயில் தாங்கும், அந்த ஊர்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஆனா கடல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகண்ட பாரத தேசத்துல எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்கோ அந்த டெம்பரேச்சர் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு டெம்பரேச்சர் வராது. அதனால கடல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வரும்போது அப்ப அந்த இடத்துல ஒரு ட்விஸ்டர் உருவாகும். இப்ப இப்ப பாக்குறீங்க இல்லையா, கடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல காத்தே இல்லாம இருந்துன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறோம், ஒரு பள்ளம் தோண்ட உடனே 4 பக்கமும் அந்த பள்ளத்தை சுத்தி 4 பக்கம் மேடாக்கிட்டு ஒரு 4 பக்கத்துல 4 கார்னர்ல தண்ணி ஊத்தினா என்ன ஆகும்? நேரா பள்ளத்துல தான் வரும் இல்லையா? தண்ணி நேரா பள்ளத்துல தான் ஓடியாரும். அது மாதிரி ஒரு இடத்துல காற்று இல்லைன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல காற்று இல்லைன்னா, அப்போ அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற காத்துங்க எல்லாம் மொத்தமா ஒரு இடத்துல சேரும். அதுதான் அரிக்கோனா வருது, அதுதான் புயலா உருவாகுது இல்லைங்களா? நம்ம படிச்சிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி உள்ள வர்றது ட்விஸ்டர் ஆகுதுங்களா? அந்த மாதிரி வரும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணிங்கெல்லாம் வந்து இந்த கடல் தண்ணி அப்படியே மேகத்துக்கு போகும், அப்படியே மேல போகும். நான் நிறைய பார்த்திருக்கேன், நிறைய பார்த்திருக்கேன். கடல்ல தான் நடக்கும் அது. அதுல நம்ம ஊர்ல நிறைய நடக்கும். நான் இங்க பே ஆஃப் பெங்கால நிறைய பார்த்திருக்கேன். அரபிசியிலோட கம்மியா தான் பார்த்திருக்கேன். ஆனா பே ஆஃப் பெங்கால் தான் அதிகமா இருக்கும். ஏன்னா இங்கதான் வந்து புயல் தாக்கம் அதிகமா இருக்கும். அதே அந்த சைடுல பாருங்க, கேரளா சைடு, கர்நாடகா சைடு, மகாராஷ்டிரா சைடுலாம் நடக்காது, புயல் அவ்வளவு தாக்காது. இந்த சைடுல தான், பே ஆஃப் பெங்கால் சைடுல தான் நிறைய தாக்கும் புயல், அடிக்கடிக்கு வந்து. ஏன்னா அந்தமான்ல இருந்து டைரக்டா வருவாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல அந்த கடல் தண்ணி எல்லாம் வந்து அப்படியே நம்ம வீட்டுங்கள்ல செடிங்களுக்கு தண்ணி அடிப்போம்ல, ஓஸ் போட்டு பிடிக்கணுங்களா, அந்த ஓஸ் தண்ணி எப்படி எவ்வளவு ப்ரெஷரா போகுது, அந்த மாதிரி கடல் தண்ணி கீழேந்து மேல போகும், அப்படியே கீழேந்து அப்படியே மேல போகும், அப்படியே பம்ப்ல இருந்து அடிச்சு போற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல ஒரு சின்ன போட்டு, சின்ன ஷிப் யாரு இருந்தாலும் தூக்கி போடும் மேல. அப்படிதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மீன் வந்து மேல இருந்து விடுன்னு சொல்லுவாங்க, ஐஸ் வந்து கொட்டுதுன்னுவாங்க, மீன் வந்து விழுதுன்னுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது என்னென்ன கடல்ல நாங்க பார்த்திருக்கோம். அதுல மீன் போகும், கட்டைங்க போகும், குப்பைங்க எல்லாம் மேல பார்ப்போம், அந்த மேகத்துக்குள்ள போகும். அது ஏன்னா அந்த அந்த பிடிச்சி அந்த இது ட்விஸ்டர் மாதிரி பிடிச்சி இழுக்கும் தண்ணி. அது அப்படியுமே மேகத்துல இருக்கும் போது அது என்ன ஆகுது, குளிர்ச்சி அடங்கும்போது நமக்கு தப்பு மழையா வருது. மழையா வந்து திரும்ப நமக்கு என்ன ஆகுது, திரும்ப கடலுக்கு வருது. இந்த இதை பண்றதே யாரு? பகவானுடைய சக்தி தான். இது சூரிய பகவானுடைய செயலும் சந்திர பகவானுடைய செயல் தான், இந்த தேவர்களுடைய செயல் தான் இது. இந்த இயற்கை ரொம்ப அழகா பகவான் நம்மள இது பராமரிச்சிருக்காரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. உடலை பராமரிப்பால் நம்ம நினைக்கிறோம், நாம சாப்பிட்றோம், நம்ம உடல் நாம உள்ள செரிமன் ஆயிடுதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே நமக்கு வந்து இங்க டாக்டர் படிச்சவங்களா இருப்பாங்க, தெரியும் அதை பற்றிலாம். ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்து அந்த ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
அதாவது பாத்தீங்கன்னா சூரியனோட ஒளி இருந்தாதான். அதே மாதிரி கிரகங்களை பராமரிக்கிறார். அதே மாதிரி அனைத்து காய்கறிகளுக்கும் சாறை தருகிறார். அப்படி சந்திர பகவானுடைய பலன் மூலியமா நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஜீரண சக்தி அக்னி. இதை பத்தி அடுத்த ஸ்லோகத்தை படிப்போம். வெளியும் உள்ளும் செல்லும் காற்றால் செரிமனம் பண்றது. நம்ம நிறைய பேர் இந்த கடைசி பதம் பாருங்க, பிராணமயா. அது நம்ம பிராணமயா கோசா சொல்லிட்டு எதுல படிச்சோம்? 13 அத்தியாயத்துல படிச்சோம். அன்னமயா கோசா, பிராணமயா கோசா, விஞ்ஞானமய கோசா, ஞானமய கோசா, விஞ்ஞானமய கோசா, ஆனந்தமய கோசா. இந்த பிராணமய கோசால வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? சாதாரணமா காற்றை உள் வாங்கி திருப்பி எடுத்துக்கிட்டு நிறைய சில பேர் சாப்பிட முடியாம சாப்பிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு சீக்கிரமா செரிமனம் ஆகாது. மூச்சு திணற வரைக்கும் சில பேர் சாப்பிடுவாங்க. அது மாதிரிலாம் சாப்பிடவே கூடாது. இப்ப இது அடுத்த பதம் அதுதான் சொல்ல போறாரு பகவான். எவ்வளவு சாப்பிடணுன்றத சொல்ல போறாரு அடுத்த பதம். இப்ப நம்ம சுவாசிக்கும் போதே நம்ம பிரீத் கொடுக்கணும். நம்ம சாப்பிடும் போதே பாத்தீங்கன்னா நம்ம அதை நம்ம மூச்சு பிடிச்சின்னு சாப்பிடவும் கூடாது, மூச்சு விட்டுடும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடறதுல அதுலயும் இந்த அத்தியாயத்தை இதே அடுத்த பதத்துல சொல்ல போறாரு. எப்படி சாப்பிடணுன்றத சொல்லி கொடுக்க போறாரு. எப்படி உரியணும், எப்படி நக்கி சாப்பிடணும், எப்படி சப்பி சாப்பிடுறது, எப்படி மென்னு சாப்பிடுறது, 4 வகையான உணவை எப்படி செரிமனம் பண்றது, இதை பத்தி தான் சொல்ல போறாரு. அப்போ நம்ம சுவாசிக்கிற காற்றிலேயும் நம்ம உள்ள செரிமனம் ஆகுது. பிராணமய கோசம் எதுக்கு சொல்ல வரும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம ஹரிநாமத்தை சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வாட்டி ஒரு ஹரிநாமத்தை சொல்றோம். ஒரு பிரபுஜி எனக்கு ஒரு லிங்க் அமிச்சார். அவரு ஹரிநாமத்தை சொல்லி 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 ரெக்கார்டிங் பண்ணி எனக்கு அமிச்சார். ரொம்ப அற்புதமா சொல்ல ஆரம்பிச்சார். புதுசுதான் அவர். இப்பதான் கிளாஸ் வராரு. லெவல் 2 வந்துட்டு இருக்காரு. அது 9 மணிக்கு பேட்ச்ல இருக்காரு. எனக்கு நேற்று அமிச்சாரு. எனக்கு ஒரு என்னடா ஓப்பன் பண்ணி பார்த்தா 4 இது ரெக்கார்டிங் பண்ணி அமைச்சிருக்காரு. அவர் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கிறார். எந்த இடத்துலயுமே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம அழகா இது பண்ணியிருக்காரு. பொறுமையா படிச்சிருக்காரு. அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி அப்படியே அழகா படிச்சிருக்காரு. ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி படிக்க படிக்க நம்மள இந்த மூச்சு காற்றை நாம அதுக்கு ரொம்ப ஸ்பீடா போகக்கூடாது. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. நான் மூச்சும் எடுக்கல, மூச்சும் விடல. இந்த ஒரு ரவுண்டு ஒரு மணி சுத்திட்டேன். 1 மணி நான் பாஸ் ஆயிடுச்சு எனக்கு. சில பேருக்கு அது மாதிரி வராது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே அப்படின்வாங்க. இது சொல்றது உத்தமம், அதி உத்தமம். இதுவும் மூச்சு பயிற்சி தான். ஆனா அது பாத்தீங்கன்னா அது நீங்க அது உங்களுக்கு அந்த பழக்கம் சொல்ல சொல்ல வரும்போது தான் உங்களுக்கு அந்த விஞ்ஞானம் புரியும். எந்த இடத்துல மூச்சு உள்ள எடுக்கணும், எந்த இடத்துல மூச்சு வெளியே விடணும்னு சொல்றது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா நான் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுதான் அந்த இடத்துல அரே அப்படின்னு சொல்லும் போது அரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? இப்ப ரொம்ப வயசு கூட ஃபுல்லா படிக்க முடியல, அரே கிருஷ்ணா மூச்சு விடலாம். திருப்பியும் அரே கிருஷ்ணா மூச்சு எடுக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா மூச்சு விடலாம். திருப்பி மூச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி பண்ண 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 பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூச்சு பயிற்சி வந்துடும். அப்ப அந்த செரிமனம் ஆவது ஈஸியாயிடும். நான் நல்லா சாப்பிட்டுட்டு செரிமனம் ஆகணும்னு வச்சுக்கலாம், அரே கிருஷ்ணா மகான் தான் சொல்லுவேன். நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். ஏன்னா சொல்லும் போது பாத்தீங்கன்னா உள்ளகிற ஐட்டம் எல்லாம் ஃபுல்லா செரிச்சிடும் கம்ப்ளீட்டா. பகவானுடைய பிரசாதம் நல்லா இருக்குமே, கோவில் பிரசாதம் ரொம்ப அற்புதமும், இன்னும் சாப்பிடலாமே. அப்படி சாப்பிட என்ன ஆயிடும் பாருங்க, செரிமனம் ஆகாது. அப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உண்மையை நான் ஜபிப்பேன். நான் ஜபிக்கிறது என்ன ஆகும்னா அழகா செரிச்சிடும், ஒரு ஏப்பம் வரும். ஏன்னா அது உடல் பயிற்சி இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, நாம் எல்லாவற்றுக்குமே பகவான் கிருஷ்ணரை சார்ந்துள்ளோம் என அதாவது விழிப்புணர்வு மிக்க நன்றி உணர்வும் பணிவும் அளிக்கிறது. பகவானை சார்ந்திருக்கும், எல்லா வகையிலும் பகவானை சார்ந்திருக்கும் இல்லைங்களா? 14வது 15வது பதம் என்ன சொல்றார்? நமக்கு தனிப்பட்ட முறையில் பகவான் கிருஷ்ணர் பராமரிக்கிறார். தனிப்பட்ட முறையில் உடல் சார்ந்த செயல இப்ப நமக்கு தனிப்பட்ட முறையில் அந்தந்த உடலுக்கு நம்ம பசிச்சா நாம தான் சாப்பிட போறோம். பிள்ளையோ மனைவியோ கணவனோ சாப்பிட்டா பசி ஆயிடுமா? நாம சாப்பிட்டாதான் ஆகும் இல்ல. அப்போ தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் உள்ள சொல்ற இல்லைங்களா? பாப்போமா 14 ஹரே கிருஷ்ணா மதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. பதம் 14. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராண அபான சமாயுக்த
பசாம்யன்னம் சதுர்விதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது எல்லா உயிர்வாளிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றோடும் வெளிசுவாச காற்றோடும் இணைந்து 4 வித உணவை செரிக்க செய்கிறேன். சரிங்களா? இப்ப 4 விதமான உணவுகள் செரிக்க செய்கிறேன்றார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பதில் சொல்லுங்க. 2வது, எல்லா உயிர்வாளி உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். அப்ப எல்லா உடலையும், இப்ப நம்ம மனுஷ உடல் மாத்திரம் இல்ல, எல்லா ஜீவராசியத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ உட்சுவாச காற்றோடும் வெளிசுவாச காற்றோடும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன் என்றார். இந்த 4 விதமான உணவு என்னென்ன உணவு சொல்ல முடியுமா? கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன். கடித்து சாப்பிடுவது, உறிஞ்சி சாப்பிடுவது, நக்கி சாப்பிடுவது, அது இன்னொன்னு என்னன்னு தெரியல பிரபுஜி. விழுங்குவது. விழுங்குவது இல்ல, விழுங்குவது இல்ல. சரி, ஓகே. குடிப்பது. குடிப்பது உறிஞ்சி குடிப்பது சொல்லலாமா பிரபுஜி? உறிஞ்சி பாருங்க பாருங்க, இத பாருங்க, ஸ்லைட பாருங்க. அதாவது செரிக்கும் நெருப்பாக பகவான் கிருஷ்ணர் வயிற்றுக்குள்ளேயும் உள்ளார். கிருஷ்ண பரமாத்மா உள்ளுக்குள்ளேயும் இருக்கிறார். எப்படி? அக்னி பகவான் மூலியமா இருக்கிறார். மென்னு சாப்பிடுவை. நம்ம மென்னு சாப்பிடும் போதே பாத்தீங்கன்னா சொல்றது, வாயை திறக்க எப்போ போடணும்? அந்த உணவை வாய்க்குள்ள போடும்போது வாயை மூடிக்கணும், திருப்பி திறக்க கூடாது. எப்பவுமே அதுதான் வந்து பேசிக்கிட்டே சொல்லுவாங்க, பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது. ஒரு வாய் நம்ம உள்ள போனவரு வாயை மூடிக்கணும். இப்படி மூடிக்கிட்டது நம்ம மென்னு முழுங்கணும். வாயை திறந்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது, மெல்லக்கூடாது. வாயை மூடிக்கிட்டு மெல்லும் போது பாத்தீங்கன்னா நாக்குல இருக்கிற அந்த உமிழ்நீர் சுரக்கும். நீங்க நாக்கத்தை வாயை திறந்துகிட்டே நீங்க மென்னுகிட்டே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வாயை அவங்க மென்னுகிட்டே மென்னுகிட்டே இருந்தீங்கன்னா அப்ப அந்த உமிழ்நீர் சுரக்காது, உங்களுக்கு கரெக்டான பதம் வராது. வாயை 2 மூடிய மவுத்தை மூடிக்கிட்டு உள்ள உணவை முழுங்காம வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே அசை போட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படியே மென்னுகிட்டே இருக்கணும். அதுதான் மென்னு சாப்பிடுறது. அந்த மென்னு சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா அது கூழாகி, கூழ் எப்படி ஆகும்? நம்ம நாக்குல இருந்து வர அந்த உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீர் சுரக்கும் அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த சுவைக்கு தகுந்த மாதிரி, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உமிழ்நீர் சுரக்கும். உமிழ்நீர் சுரக்கும் போது ரெண்டுமே அந்த பிரசாதமும் அதுவும் உள்ள போகும்போது அப்படியே அழகா உள்ள இறங்கும், அப்படியே உள்ள இறங்கும். நாம் முழுங்கவே கூடாது, அதுவா உள்ள போகணும். அப்படி மென்னு சாப்பிடுறவங்க பாத்தீங்கன்னா பகவானுக்கு வேலையே இல்லை, பகவானுக்கு உள்ள வேலையே கிடையாது. அது நம்ம அழகா சாப்பிடணும். இதுக்கும் நம்ம ஆச்சாரிகள் சொல்லியிருக்காங்க, மென்னு சாப்பிடுறது எப்படி சாப்பிடணும் சொல்லியிருக்காங்க. அருந்துபவை, அதாவது தண்ணி நீர் ஆகிறோம், நீர் குடிக்கிறோம் இல்லையா? அந்த நீர் குடிக்கிறதோ பாத்தீங்கன்னா இப்படி வச்சு குடிக்கூடாது, மேலே தலையை தூக்கி குடிக்கூடாது. இந்த பையன் குடிக்கிறான் பாருங்க, அந்த மாதிரி தான் குடிக்கணும். கடிச்சின்னு குடிக்கணும், கடிச்சிக்கிட்டு தான் பாட்டில கடிச்சிட்டு தான் குடிக்கணும். சில பேர் என்னப்பா ஐதீகம் அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுக்கணும், அப்படிலாம் குடிக்கூடாது. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு த்ரோட் ப்ராப்ளம், இந்த இடத்துல ப்ராப்ளம் வரும். பகவானுக்கு தொல்லை கொடுக்குறீங்க, பகவானுக்கு தொல்லை கொடுக்குறீங்க. இந்த மாதிரி குடிக்க கூடாது. நம்ம இந்த ஸ்டைல் தான் தண்ணி குடிக்கணும், அருந்துறது. அதுவும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு உபநிஷத்துல நான் எடுத்தேன் இதெல்லாம். ஆனா இதே கீதையிலும் பகவானே இவரே சில பிரபுபாதான் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி நக்கி சாப்பிடுறது, அதே மாதிரி உறிஞ்சி போய், அதை உறிஞ்சி நம்ம, அதாவது அருந்து போய் வேற, உறிஞ்சிது வேற இல்லைங்களா? உறிஞ்சிது வேற. அதை உறிஞ்சி குடிக்கும் போது நம்ம எப்படி இந்த ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி குடிக்கிறோம் இல்லைங்களா? அது ஒரு இது. இந்த 4 பக்குவமே, இந்த 4மே செரிமானம் பண்றதுக்கு பகவான் அந்த செயல்முறையை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணனா அக்னி பகவானுக்கு வேலையே இல்லை உள்ள இருந்தது இல்லைங்களா? சரி, இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. உண்ணும் விஷயத்தில் கூட உயிர் வாழி சுதந்திரம் அல்ல. பாருங்க, இன்னொன்னு ஒரு உபநிஷத்துல படிச்சேன், ரொம்ப கேவலமா இருக்கும். அதை சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது ரொம்ப ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கபட உபநிஷம் நினைக்கிறேன், கரெக்டா ஞாபகம் எனக்கு அந்த உபநிஷம். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சாப்பிட்ற உணவு இங்க எல்லாருக்கும் தெரியும், சாப்பிட்ற உணவு இந்த தொண்டை வரைக்கும் தான். அதுக்கப்புறம் என்னன்னா அது மலம் அப்படிங்கிறது. மலம் இது வரைக்கும் தான் அது. அதுக்கப்புறம் போச்சுன்னா அது மலம், வேஸ்ட், கழிவு. அப்ப இது வரைக்கும் இருக்கிறதுக்காக ஏன் இப்படி ஆசைப்படுறீங்க? ஆசைப்பட தேவையில்லையே அப்படின்றது அந்த உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாப்பிடுற உணவு கூட நமக்கு சுதந்திரம் கிடையாது. அதை கூட பகவான் என்ன பண்றாரு பாருங்க, இப்படிதான் சாப்பிடணும், இப்படி சாப்பிட்டா நல்லது. குணம் மாறாது.
நம்ம செரிமான ப்ராப்ளம் தானே எப்படி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவோம். ஒருத்தருக்கு லூஸ் மோஷன் ஆகுதுன்னா என்ன பண்ணுவாங்க, ஹரே கிருஷ்ணா சொல்ல முடியுமா? ஓடுவார், பாத்ரூம் தான் ஓடுவார், அங்க ஓடுவார், இங்க ஓடுவார். உடல் ப்ராப்ளம்னா நமக்கு பக்தி கொடுக்க முடியாது, குணம் மாறும், கோபம் வரும், எரிச்சல் அடைவோம் இல்லைங்களா? அப்ப சாப்பிடுற விஷயத்துல பகவான் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ உண்ணும் விஷயத்துல கூட உயிர் வாழிக்கு சுதந்திரமான அல்ல. பிரிப்பதில் பரமபுருஷர் அவனுக்கு உதவி செய்யாவிடில் உண்பதற்கு சாத்தியமே அல்ல. அன்றாட வழிகள் அனைத்திற்கும் நாம் அவரை சார்ந்து இருக்கிறோம், அவருடைய கருணையால் வாழ்வை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 15வது பதம் மாதாஜி. வேற என்ன படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பதம் 15. சர்வஸ்ய சாகம் பிரதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர் ஞான போஹனம் ச வேதைஷ்ச சர்வைரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவிதேவ சாகம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாருங்க. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளே, என்னிடமிருந்தே ஞான, அதாவது ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களையும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே, அறிந்தவனும் நானே. ஏன்னா அவர் தானே ஆதி அந்தமா இருக்கிறார். சரி, இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் அவர் பகவான் ஒன்று சொல்ல வர்றார். ஞானத்தை பத்தி சொல்றார், ஞாபக மறதி பத்தி சொல்றார், மறதியை பத்தி சொல்றார். ஞாபக சக்திக்கும் மறதிக்கும் என்ன வித்தியாசம்? ஞாபக அறிவும் மறதியும் நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போகுது அப்படின்ற யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கு புரியுதல் தான். இப்ப நீங்க வாழ்க்கை இதை பத்தி சொல்ல வேண்டாம் பிரபுஜி. ஞாபக சக்தியும் மறதியும் ஆப்போசிட் பிரபுஜி. ஆப்போசிட். ஒண்ணுத்துக்கு 2 ஆப்போசிட். ஞாபக சக்தி வந்து நல்லதெல்லாம் ஞாபகம் இருக்கச்ச பிரச்சனை இல்ல, கெட்டதெல்லாம் மறந்து போனாவும் பிரச்சனை இல்ல. ஓகே பிரபுஜி, இது வரதுதான். சரி, இப்ப நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் சொல்றேன். ஞாபக சக்தின்றது வந்து அதுவும் பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் கிடைக்கும். மறதியும் பகவானோட அனுகிரகம் இருந்தாதான் கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, நம்ம மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் டிஸ்க் மாதிரி, அது ஒரு சிஸ்டத்தோட ஹார்ட் டிஸ்க் எப்படி இருக்கோ அது மாதிரி சேவ் ஆகிட்டே இருக்கும். அந்த ஞாபக மறதியை பகவான் ரொம்ப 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 அற்புதமா கொடுத்துருக்கிறார் நமக்கு. நாம அந்த ஞாபக மறதியை கொடுத்தனால்தான் நாம இன்னைக்கு உயிர் வாழ்ந்துட்டே இருக்கோம். நம்ம இல்லைன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். சின்ன வயசுல இருந்து 2 பேருக்கும் சண்டை போட்டுக்கினே இருப்பாங்க. இது வேணும் அது வேணும், ஏதாவது ஒரு சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப இருக்க சண்டை வேற மாதிரி, அந்த குழந்தை பருவத்திலிருந்து வர சண்டை வந்துதான் இருக்கும். அந்த ஞாபகம் சக்தி இல்லைன்னா, அந்த ஞாபக மறதி இல்லைன்னா அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்களா, 2 பேருமே கையில கத்தியத்தான் சுத்தின்னு இருப்பாங்க. இவனை வெட்டலாமா அவனை வெட்டலாமான்னு சுத்தின்னு தான் இருப்பாங்க. மறதி இருக்கிறனால தான் அவங்க அந்த மறந்துடுறாங்க இல்லைங்களா? ஆனா அது சீக்கிரமா மறக்க முடியாது பௌதிக தன்மையில இருக்கும்போது. ஆன்மீக தன்மை சீக்கிரமா மறந்துடும். அதை பத்தி காதலே அதுல அந்த எண்ணமே நமக்குள்ள போவாது, நம்ம மைண்டுக்குள்ள போவாது. பகவானோட அனுகிரகம் இருக்கணும். அந்த மறதி கூட பகவானோட அனுகிரகம் இருக்கணும். ஞாபக சக்திக்கு பகவானோட அனுகிரகம் இருக்கணும். அதுதான் சொல்றாரு, நான் எல்லாவற்றையும் இதயத்திலும் வீற்று உள்ளேன், என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் உண்டாக்கப்படுகின்றது. உண்டாக்குற அவர்தான் இல்லைங்களா? அப்ப எல்லா வேதங்களையும் அறியப்பட வேண்டியவன் நானே. இப்ப இந்த படத்துல பாக்குறீங்க பாருங்க, இந்த மாதாஜி இந்த பிரபுஜிலாம் என்ன பண்றாங்க, நமக்கு பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்றாங்க, உணவு ரெடி பண்றாங்க. உணவு ரெடி பண்ணி பகவானுக்கு கொடுக்குறாங்க. அவர் உணவா கொடுக்குறாங்க, பகவான் நமக்கு மகா பிரசாதமா கொடுக்குறாரு, போக பிரசாதம் கொடுக்குறாரு நமக்கு. அதை நாம எடுக்கிறோம் இல்லைங்களா? அவங்க என்ன நினைச்சு என்ன பண்றாங்க, பகவானுக்காக பிரசாதம் பண்றாங்க. இதே வேலையை வெளியே வந்து பண்ணாங்கன்னா பௌதீகம் சம்பாதிப்பாங்க. இங்க ஹோட்டல்ல இது கோவில்ல பண்ணும்போது சேவை மனப்பான்மையோட செய்யறாங்க இல்லைங்களா? ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்ப நாம பௌதிகத்துல இருக்கோமா ஆன்மீகத்துல இருக்கோமா, அது நம்மளோட செயல்பாடு மூலியமா தான் இருக்கு இல்லைங்களா? அப்ப பகவான் கிருஷ்ணா பரமாத்மாவுக்கு எல்லா செயல்களையும் தொடக்கி வைக்கிறார். பௌதிக செயலும் சரி ஆன்மீக செயலையும் அவர் தான் தொடக்கி வைக்கிறார். எப்படி? அவர் இவை அனைத்துமே மூலம் அவர். ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் அவரே. இப்ப ஞாபக சக்தி நம்ம இருக்கணும். இப்போ ஞாபக சக்தி கிடைக்கணும். இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ கூட பாருங்க 8வது அத்தியாயத்துல சொன்னதை
நம்ம அடிக்கடி படிச்சிருக்கோம். லெவல் 1ல படிச்சிருக்கோம், லெவல் 2ல படிச்சிருக்கிறோம். லெவல் 2ல இப்போ 8வது அத்தியாயம் முடித்தோம். அதை நம்ம மறந்துட்டோம் பாருங்க. அதுக்காக பகவான் அனுகிரகம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம சில நேரம் பௌதிகத்தில் போயிடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஞாபக சக்தி வரணும்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான். நல்லா உள்வாங்கணும், கீதையை உள்வாங்கணும். எந்தெந்த இடத்துல நம்ம கொஸ்டின் வேற நம்ம கேட்கல, நம்ம படிச்சுக்கிட்டே வந்துட்டோம். நம்ம ஏன்னா சீக்கிரமா முடிக்கணுன்றதால சீக்கிரமா முடிக்கணும்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கோம். நம்ம ஒரு அத்தியாயம் முடிக்கும் போது நம்ம கொஸ்டின் கேட்டோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரிய வரும் இல்லைங்களா? நம்ம 6வதுல இருந்து நம்ம சரியாவே நம்ம கொஸ்டின் ஆன்சரை கேட்கல, அதான் நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஞாபக சக்தி பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அறிவுக்கும் அப்படிதான், மறதிக்கும் அவர் தான். வேதங்கள் விளக்கு என்ன? வேதாந்தத்தின் தொகுப்பவர் யார்? வேதங்களை அறிபவர் யார்? இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. வேதங்களின் நோக்கம், வேதங்களின் அறிவு, வேதங்களின் இலக்கு அனைத்துமே பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதே அறியப்படுகிறது, அறியப்பட்டு விடுகிறது இல்லைங்களா? பகவானுடைய அந்த எதுக்காக நாம இந்த வேதங்களை படிக்கிறோம்? பகவானுக்கு நித்திய சேவகன் பண்றோம். நம்ம இந்த பௌதிகத்துல இருக்கோம், அந்த மாயத்துல இருக்கோம். மாயத்திலிருந்து வெளியே வரணும்னா வேதங்களை படிச்சு அதை சாராம்சம் மூலியமாக நம்ம செயல்பட்டாதான் நம்ம கண்டிப்பா நம்ம முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர்லையோ மாட்டார். அதாவது பருவங்கள் அவரே பாருங்க சார், பருவங்கள்ல பாருங்கள், அவரே உணவு பொருட்களையும் வழங்கி ஜீரணம் செய்கிறார். ஒரு நிமிஷம் இருங்க. சரி, ஓகே. 9:30 ஆகும். சரி, அப்போ பாருங்கள், அவரே உணவுப் பொருட்களை வழங்கி ஜீரணிக்கவும் செய்கிறார். உணவு கொடுக்கறது அவர் தான், உள்ள செரிமனம் பண்றது அவர் தான். அந்த கழிவை திருப்பி நம்ம கொடுக்குற கழிவையும் அவர் தான் சுத்திகரி பண்ணி திரும்பவும் நமக்கு அது உணவா கொடுக்கிறார் இல்லைங்களா? அப்ப நாம என்னதான் செய்கிறோம் பாருங்க. ஆனா நாம என்ன பண்றோம்? நாம தான் எல்லாம் செய்யறோம் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரமபுருஷ பகவான் மிக மிக கருணை வாய்ந்தவர். அவர் நமது கடந்த காலத்திற்கும் சாட்சியாக இருந்து நமது நிறைவேறாத ஆசைகளை நினைவுபடுத்தி புதிய உடலில் செயல்களில் தொடங்க தேவையான அறிவையும் அளிக்கிறார். இப்ப இந்த ஞானம்லாம் எதுக்காக பார்த்தீங்கன்னா, அடுத்த உடல் கிடைக்குமா கிடைக்க கூடாதான்றதுதான் முக்கியம். நமக்கு எல்லாருமே இப்ப எல்லாரும் சொன்னா கை தூக்குங்க, என்ன சொல்லுங்க, எனக்கு அடுத்த உடலே வேணாம், இந்த உடலே போதும்னு நினைப்பீங்க. இதுதான் நம்மளுடைய இலக்கா நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஆனா பகவான் என்ன சொல்றாரு? இந்த அத்தியாயத்தை முடிக்கும் போது சொல்றாரு, இந்த அத்தியாயம் இல்ல, இந்த கீதையை முடிக்கும் போது சொல்றாரு, குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்திலேயாவது செயல்படுங்க சொல்றாரு. ஏன்னா நம்ம நிறைய தப்புகள் பண்ணியிருக்கோம், நிறைய நன்மைகள் பண்ணியிருப்போம், தவறும் பண்ணியிருப்போம், பாவமும் பண்ணியிருப்போம், பண்ணாம இருக்க மாட்டோம் இல்லைங்களா? ரோட்டில் நடந்துட்டு போறோம், ஒரு எறும்பு போகுது, நம்ம எறும்புக்குன்னு தெரியாது, அதை கொன்னுடுவோம், காலை மிதிச்சோன்னு அதுக்கு இறந்துரும் இல்லைங்களா? அதே மாதிரி முகத்துக்குள்ள டெய்லி மாத்தாச்சு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பூசின்னு இருப்பாங்க, கச்சா முச்சான்னு பூசிப்பாங்க. ஆனா இந்த முகத்துக்குள்ளார கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சொல்லுது, இந்த முகத்துக்குள்ளார அவ்வளோ ஃபேக்டரியா இருக்கு, அவ்வளோ உயிரினங்கள் இருக்கு நம்ம முகத்துக்குள்ளாரே. சாதாரண நம்ம முகத்துக்குள்ளேயே நம்ம கை கால் எல்லாம் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத ஃபேக்டரி. அதையும் டெய்லி ஒரு நாளைக்கு கொண்டு தான் இருக்கணும் நம்ம இல்லைங்களா? நிறைய எங்க பார்த்தாலும் ஃபேக்டரியா இருக்கு, எங்க பார்த்தாலும் கிருமிகள் இருக்கு, நல்ல கிருமி இருக்கு, கெட்ட கிருமியும் இருக்கு. நம்ம சாப்பிட்ற உணவு, நம்ம செயல்பட சொல்லணும், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத நடக்குது. ஆனா அதே ஹரிபக்தியோட நம்ம செயல்படணும், அந்த கிருமி நம்மளை தாக்காதுன்றதான் ஒரு உபநேசங்களை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. நான் இதுதான் படிச்சேன். நான் அந்த உபநேசம் எப்படின்னா, இந்த முகத்துக்கு இந்த கண், இந்த நெத்தி முகத்துல இருக்கு பாத்தீங்களா, இதுல இந்தந்த ஒரு ஹோல் இருக்கு, இந்த ஸ்கின்ல, இந்த ஸ்கின்ல ஒரு ஹோல் இருக்கு, அந்த ஹோலுக்குள்ள ஒரு ஃபேக்டரியா இருக்கு. அது நன்மை செய்யற ஃபேக்டரியா மாறும், நம்ம கெடுதல் நினைக்காதது. அது நைட் ஆனா மட்டும் மேல வரும், பகலானா உள்ள போயிருக்கும், பகலானா உள்ள போயிடும், நைட்டு மட்டும்தான் வெளியே வரும் அது. அப்ப நம்ம தூங்குற நேரம் மட்டும்தான் வெளியே வரும் அது. அந்த வெளியே வந்துட்டு இந்த மேல இருக்கிற அந்த எல்லா அசுத்தையும் சாப்பிடும், சாப்பிட்டு திருப்பியும் உள்ள போயிடும், உள்ள போய் உட்காந்துக்கும். அப்படி காலையில பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா தூங்கிட்டீங்கன்னு முகத்தை பாருங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிரைட்னஸ் கொடுக்கணும். அது மாதிரி உடம்புல எல்லா இடத்துலயுமே இந்த ஃபேக்டரியா இருக்கு, உடம்புல நிறைய இருக்கு, ரோமத்துல அந்த ஸ்கின்னில் நிறைய இருக்கு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது இல்லைங்களா? அதே மாதிரி தானிய இடத்துல விவசாய நிலத்துல பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்ச பூச்சிகளும் இருக்கு. அது நன்மையும் செய்யுது, கெடுதலும் செய்யுது இல்லைங்களா? எது சொல்ல வரும் பாத்தீங்கன்னா, ஏதோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அதுக்காக நம்ம பாத்தீங்கன்னா ஒண்ணு தேடி போக முடியாது. இப்ப அதே பாத்தீங்கன்னா 4 விதமான சம்பிரதாயத்துல சனத் சம்பிரதாய இருக்குல்ல, அது
சன சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா நடக்கிறத கூட பாத்தீங்கன்னா பெருக்கி தான் நடப்பாங்க. மார்வாடி பாத்திருக்கீங்களா? மார்வாடி பெருக்கி தான் நடப்பாங்க. யாரு? சன்னியாசிங்க. சன்னியாசி எடுத்தவங்க மாதாஜியும் பிரபுஜியும் சன்னியாசி எடுப்பாங்க அங்க. நம்ம இதுல வந்து மாதாஜி சன்னியாசி எடுக்க முடியாது. ஆனா அவங்க எடுத்துப்பாங்க. அவ்வளவு சீக்கிரமா நம்ம மாதாஜி கொடுக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரணும். அந்த வயசு வந்தாதான் அவங்க கொடுப்பாங்க. இங்க நம்முடைய பிரம்மகௌடியா சம்பிரதாயம் சரி, ஸ்ரீ சம்பிரதாயம் சரி, சிவ சம்பிரதாயம் சரி. ஆனா சன சம்பிரதாயில அந்த பருவம் அடைய அவங்க வந்து எப்போ வேணாலும் அவங்க வந்து சன்னியாசி ஆகிக்கலாம். அந்த சன்னியாசி ஆன பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையில அந்த வாயை மூடிப்பாங்க. இது வரைக்கும் துணி போட்டு மூடிப்பாங்க. கையில ஒரு எப்பவுமே ஒரு ஒரு கிளீன் பண்ற பிரஷ் மாதிரி ஒண்ணு இருக்கும். இது வச்சிருப்பாங்க. இன்னொரு கீழே தொடப்ப மாதிரி வச்சிருப்பாங்க. ஸ்கூப் மாதிரி வச்சிருப்பாங்க. அது அப்படியே நடந்து போகும்போது ஒரு உயிரினோட கொல்லக்கூடாது அவங்களுக்கு. அந்த மாதிரி போவாங்க. அது உடனே அவங்க வந்து அதுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அதுக்குன்னு ஒரு ஃபாலோ பண்ணுவாங்க. நெறிமுறை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செயல்பாடுலாம் இருக்கு. நம்ம அது மாதிரிலாம் இருக்க முடியுமா? கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? அப்ப பகவான் ஹரிபக்தியோட நம்ம செயல்பட்டாவே போதும். அந்த பாவத்தெல்லாம் பகவான் எடுத்துக்கிறார். அவரே சொல்றாரு. 2ஆம் அத்தியாயத்துல அவரே சொல்றாரு. 3ஆம் அத்தியாயத்துல அவரே சொல்றாரு. மறதியும் பகவானுடைய கருணையே. அது நம்மை பல துன்பங்கள்ல இருந்து காக்கின்றது இல்லைங்களா? இந்த மறதி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃப்ரெண்டையோ சரி, அப்பா அம்மா சரி, அண்ணன் தம்பியோ சரி, எப்போ செஞ்ச தப்போட நம்ம மறதி இருந்தா மறந்துடுறோம். இல்லைன்னா ஞாபக சக்தியே இருந்துட்டா என்ன ஆகும்? எப்பயோ செஞ்ச செயலோட உன்னோட கரை வச்சுக்கிட்டே இருப்போம் நாம. அந்த மறதி இருக்கனால தான் நமக்கு நிறைய துன்பங்கள் தான் நம்ம விடுதலை கிடைக்குது இல்லைங்களா? இப்ப மறதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. மறதி யாரெல்லாம் அதிகமா இருக்கோ அவெல்லாம் வாழ்க்கையில நிறைய புண்ணியங்கள் பண்ணிருக்கான்னு அர்த்தம். அது மறதி இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவை பராமரிப்பவர், அதாவது ஆத்மாவை பராமரிப்பவர் இந்த வேதங்கள் மூலியமா சொல்லப்பட்டது இல்லைங்களா? கீதையில ரொம்ப அழகா நமக்கு சொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் விஷயம் நிறைய படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்ற, நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நாம் புகழ்பட வேண்டும். இது எல்லாருக்கும் அந்த குணம் உண்டு இல்லைங்களா? நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்றோம், ஏதாவது ஒண்ணு செய்யறோம்னா நமக்கு வந்து அது இப்ப வெளியே சொல்லுவோம் இல்லைங்களா? புகழ்பட நம்ம ஏதாவது நம்மளை பார்த்துட்டு சந்தோஷப்படணும், நம்மள ஏதாவது நம்மளை மெச்சிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அந்த எண்ணம் வரக்கூடாது மேக்சிமம். ஆனா ஒரு சில இடத்துல அந்த சொல்றது தப்பு இல்லை. நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நாம் புகழ்பட வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும் போது அவர்களை கடமை என நினைக்கிறோம். மேலும் பகவான் எல்லாவற்றையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி செய்கிறார். அதுவே காரணமற்ற அன்பு. அப்பாவுக்கு செய்யற அப்பா வந்து நமக்கு என்ன பண்றாரு? அப்பா அம்மா என்ன பண்றாங்க நமக்கு? அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க இல்லைங்களா? அந்த கடமையை செய்யும் போது அவங்க எதிர்பார்த்து செஞ்சாங்கன்னா தப்பு. நம்ம நாளைக்கு பிள்ளை நம்மளதான் காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சு செஞ்சாங்கன்னா தப்பு. அப்போ கடமையில இருந்து அவங்க மிஸ் ஆகுறாங்க. அது அந்த மாதிரி எண்ணமே இருக்கக்கூடாது. இது முன்னாடி எப்படி இருந்தீங்களோ தெரியாது. இனிமேல் அந்த புத்தி அந்த அந்த எண்ணமே போவாதீங்க. பகவான் கிட்ட விட்டுருங்க அந்த இதை வந்து இல்லைங்களா? அதான் சொல்ல, நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது செய்யும் போது நாம் புகழ்பட வேண்டும் எதிர்பார்க்கிறோம். இதுதான் ஒரு ஒரு நல்ல பேரண்ட் இருக்கவங்க அதை என்ன எடுத்து பார்க்க மாட்டாங்க. அதை பார்க்கவே மாட்டாங்க. என்னுடைய கடமை, என்னுடைய தர்மம் அது அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவர்கள் நமக்கு ஏதாவது செய்யும் போது பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய கடமைன்னு நினைக்கிறோம். அப்ப நம்ம பிள்ளை எப்படி இருக்கான் பாருங்க. எங்க அப்பா என்னை இப்ப வளர்த்தாரு கொண்டாரு, அது அவருடைய கடமை. ஆனா நான் திரும்பி செய்யறேன்னா அது அவன் செய்யறானா பாருங்க, அது செய்ய மாட்டான். இப்ப இருக்க பிள்ளைகள் அப்படித்தான் இருக்காங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆனா பகவான் அப்படி கிடையாது. எல்லாருக்குமே சரிசமம் பண்ணி கொடுக்குறாரு. 16ல இருந்து 20 இப்ப நம்ம பார்க்க போது கீதையோட சாரமா பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தோட சாரம் பார்க்க போறோம். அவரே வேதங்களின் வேதாந்தத்திலும் சாரமா இருக்கார். பாப்போமா? 15, 16 16, 17 மாதாஜி. டைம் என்னாச்சு பாக்குறேன். படிங்க. இந்த ஸ்லோகத்தை நிறுத்திக்கலாமா? 10, 8:15 மேல ஆச்சு. அந்த மாதாஜி 8:15 ஆயிடுச்சு பிரபு. ஆமா மாதாஜி. நான் அந்த கிளாஸுக்கு போனோம். அங்க ஒரு 8:30 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துடுறாங்க எல்லாரும். அப்ப இதை முடிச்சிடலாம் பிரபு. இதை முடிச்சிடலாம் மாதாஜி. இந்த ஸ்லோகம் முடிச்சிடலாம். சரி, ஓகே. அப்ப நாளைக்கு முடிச்சிடலாமா? இதை நாளைக்கு படிக்கலாம். நாளைக்கு படிக்கலாம். ஆமா, நாளைக்கு முடிச்சுட்டு நானு அடுத்த ஸ்லோகத்துக்கு போயிடலாம் இருக்கிறேன். 16ஆம் அத்தியாயம் போயிடலாம் இருக்கிறேன். பிரபுஜி திங்கக்கிழமை தானே? இனி அடுத்து திங்கக்கிழமை. நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ஓகே ஓகே. நாளைக்கு முடிச்சிடலாம். முன்னாடி அந்த பக்தி விசா நாளைக்கு இருந்து சொன்னீங்களே, அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாதாஜி நீ வெள்ளிக்கிழமை நினைச்சிட்டாங்கடா இன்னைக்கு அப்படின்னு. ஆமா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை முடிச்சிடலாம் பிரபு. சனிக்கிழமை வந்து நான் லெவல் 2ல வந்து போட்டிருக்கேன் பிரபு. அந்த மாதாஜி பிரபுஜி நம்ம லெவல் 2 7 PM
அந்த குரூப்ல போட்டிருக்கேன். பக்தி விருக்ஷா லிங்க் எல்லாமே போட்டிருக்கேன் பிரபு. எல்லாரும் பாத்துக்கங்க. ரவிசங்கரி மாதாஜி அதுல போட்டிருக்கேன் மாதாஜி, பாத்துக்கங்க. இருக்காங்க மாதாஜி. புது பபிதா மாதாஜி போட்டிருக்காங்க, ஆட் பண்ணிருக்காங்க. நான் இப்போ இந்த நம்ம லிங்கையும் போட்டிருக்கேன் இங்க. ஓகே மாதாஜி. நான் முடிச்சிடுறேங்க. வாஞ்சகல்பத்ராய கிருஷ்ணம் பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிருந்த கி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.